for 6 months போச்சு எல்லாம் போச்சு பிரபுஜிக்கு எல்லாம் லாஸ். ஹரே கிருஷ்ணா. அது ரெக்கார்ட் ஆயிடுதா? என்ன ரெக்கார்ட் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் வந்து ஷேர் பண்றேன். பிராணத்தி இல்லையா போட்டேன். பிராணத்தி அப்புறம் ஸ்லோகா அப்புறம் நம்ம பாடம் தெரியாது இல்லையா எல்லாருக்கும்? ஷேர் ஆயிருக்கு இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வந்து இன்ட்ரோடக்ஷன் பண்ணிட்டு ஸ்டார்ட் கிளாஸ். எஸ், ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் இஸ்கான் மங்களூர் சார்பாக வரவேற்கிறேன். 3வது நிலையில இருக்கோம். நம்ம லெவல் 3ல ஆல்ரெடி ஈஷோ முடிச்சுட்டோம். ஈஷோ புனிஷம் முடிச்சிட்டோம். இப்போ வந்து நெக்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் உபதேசாமிருதம் அது படிச்சுட்டு இருக்கோம். அதுல 3வது இது என்னது ஸ்லோகம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது பிரணத்தில இருந்து ஆரம்பிக்கலாம். எஸ், பிரணத்தி யாரு ரேண்டமா யார் வேணா ஆரம்பிங்க. இதர் கீதா மாதாஜி வரும், இல்லாட்ட சத்யபாமா மாதாஜி வரும், இல்லாட்ட நான் ஆரம்பிச்சோம். ஆல்வேஸ் டேக் கிளாஸ். நான் படிக்கிறேன் மாதாஜி. அப்படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். யார வேணா படிப்போம். யார் இதுக்கு ரொம்ப ரேரா அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கிறதுல அவ எடுத்து படிக்கலாம். वन्देहं श्रीगुरो श्रीयुत पदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशे गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। हरे कृष्णा। हरे कृष्ण। नमो महावदान्य कृष्ण नमो महावदान्याय नमो महावदान्य कृष्ण माताजी। नमो महावदान्य वदान्याय नमो महावदान्याय याय नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरति विषे नमः। गुरवे गौरवचन्द्राय राधियाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। हरे कृष्ण। नमः नमः ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाषात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि। भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिகம்। ஜெய் மாதாஜி, அந்த ஜெய் பதக்கா எடுத்துட்டீங்களா மாதாஜி? ஜெய்ஸ்ரீ மாதாஜி படிக்கலையா? எங்க இருக்காங்க ஜெய்ஸ்ரீ மாதாஜி? மியூட்ல இருக்காங்களா?
Jai Shri Jai Krishna. Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna Mathaji. அவருக்கு அவ்வளவு அவசரமா பண்ணவே வேண்டாம் பத்தி நல்லா நிறுத்தி பண்ணலாமே. ஹரே கிருஷ்ணா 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 மெதுவா பண்ணணும். ஹரே ஹரே அதான் நல்லா இருக்கும். அது மாதிரிதான் ஜபமா அப்படிதான் பண்ணோம். அவசரமா பண்ணவே கூடாது. அப்ப என்ன இருக்கும்னா நம்ம கவுண்ட் பண்றதுதான் கணக்கு, அதுலதான் போகும். கணக்கு எவ்வளவு வச்சிருக்கோம், 8 முடிஞ்சதா, 8 9 முடிஞ்சா, 10 முடிஞ்சா, அதுலதான் போகும். அதனால நிதானமா பண்ணுங்க. டேக் யூர் ஓன் டைம். ஒரு மாலை எனக்கு நிதானமா சொன்னீங்கன்னா அந்த ஒரு மாலை நல்லா பண்ணுங்க. Hare Krishna Mathaji. That will be more effective. அதனால சொல்றேன். ஓகே. அப்புறம் என்னது இப்ப நம்ம அது ஸ்லோகம். ஜெயஸ்ரீ இவங்க நெட் ப்ராப்ளம்னு போட்டிருக்காங்க மாதாஜி. கண்ணன் மாதாஜி போட்டிருந்தாங்க. நெட் ப்ராப்ளம். ஆமா. ஓகே ஓகே. அதான் படிப்பாங்களே அவங்க. எஸ். இப்ப இது ஸ்லோகம், எல்லா ஸ்லோகம் படிச்சு மீனிங் படிச்சு ஆஸ் யூஷுவல் நிறைய டைம் படிக்க என்ன வாயில நுழையும், அவ்வளவுதான். எஸ். யாரு ஸ்டார்டிங் பண்றேன் திரும்பி? இப்ப யார் எடுத்தா, எப்படி எடுத்தா, ஃபர்ஸ்ட் யார் எடுத்தா? Hare Krishna Mathaji. நான் தான் Mathaji ஃபர்ஸ்ட் எடுத்தேன். உபதேசாமிருதம் ஸ்லோகம் 1. வாசோ வேகம் மனசக குரோத வேகம் ஜிஹ்வா வேகம் உதரோபஸ்த வேகம் ஏதான் வேகான்யோ விஷஹேத தீரஹ சர்வாம் அபிமாம் பிருத்திவீம் ஷிஷ்யாத். மொழிபெயர்ப்பு: பேச்சின் தூண்டுதல், மனதின் உந்துதல், கோபத்தின் தூண்டுதல் மற்றும் நாக்கு, வயிறு, பாலுறுப்பின் தூண்டுதல்களை பொறுத்து கொள்ளக்கூடிய நிதான புக்தியுள்ள ஒருவர் உலகம் முழுவதிலும் சீடர்களை ஏற்கும் தகுதி வாய்ந்தவர் ஆவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்யாஹார பிரயாசஸ்ச பிரஜல்போ நியமாக்ரஹः ஜனசங்கஸ்ச லௌல்யம் ச ஷட்பிர் பக்திர் விநஷ்யதி. ஒருவன் பின்வரும் 6 செயல்களில் அளவிற்கு அதிகமாக சிக்கிக் கொள்ளும் போது அவனது பக்தி தொண்டு அழிந்து விடுகிறது. தேவைக்கு அதிகமாக உண்ணுதல், அல்லது தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல், கிடைத்ததற்கு அரிய பௌதிக வஸ்துக்களை அடைவதற்கு பெரும் முயற்சி செய்தல், பௌதிக விஷயங்களை பேசுதல், சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல், அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயற்படுதல், அல்லது மனம் போன போக்கில் செயல்படுதல், அப்புறம் கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களோடு சங்கம் கொள்ளுதல், அப்புறம் பௌதிக சாதனைகளின் மேல் பேராசை கொள்ளுதல். இதெல்லாம் 6 இது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உற்சாகான் நிச்சயாத் தைர்யாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சகோ வர்த்தே ஷட்பீர் பக்தி பிரசித்யதி. தூய பக்தி தொண்டை ஆற்றுவதற்கு அனுகூலமான 6 அங்கங்கள் உள்ளன. உற்சாகத்துடன் இருத்தல், நம்பிக்கையுடன் முயலுதல், பொறுமையுடன் இருத்தல், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், பாடுதல் மற்றும் நினைவிற்கொள்ளுதல் முதலிய கட்டுப்பாட்டு விதிகளுக்கு ஏற்ப செயல்படுதல். 5. பக்தர் அல்லாதவர்களின் சங்கத்தை கைவிடுதல். 6. முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சோடுகளை பின்பற்றுதல். இந்த 6 அங்கங்களும் தூய பக்தி தொண்டின் முழு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ததாதி பிரதிகிருஹ்ணாதி குஹ்யம் ஆக்யாதி பிரச்சதி உங்தே போஜயதே சைவ ஷட்விதம் பிரீதி லக்ஷணம். வெகுமதிகளை தானமாக கொடுத்தல், தானம் அளிக்கப்படும் வெகுமதிகளை ஏற்றல், மனதை நம்பிக்கையுடன் ஒருவரிடம் வெளிப்படுத்துதல், நம்பிக்கையுடன் விசாரித்தல், பிரசாதம் ஏற்றல் மற்றும் பிரசாதம் அளித்தல் ஆகியவை பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கான 6 லட்சணங்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 5. கிருஷ்ணயதி யஸ்ய கிரீடம் மனசா த்ரியதே தி சாக்ஷதி சே பிரணதி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணேதி யஸ்ய. மாதாஜி எனக்கு கிளியரா கேட்கல, இன்னொரு சொல்லுங்க. கிருஷ்ணேதி யஸ்ய கிரீடம் மனசாத் ரியேத பிரணதிபிஷ் ச பஜந்தம் ஈஷம் சிஸ்ருஷ்ய
பஜன விஜ்ஞம் சுஷ்ரூஷயா சிஸ்ருஷ்யயா பஜன விஜ்ஞம் அனன்யம் அன்ய நிந்தாதி சூன்ய கிருதம் ஈப்சித சங்க லப்தயா. மொழிபெயர்ப்பு. பகவான் கிருஷ்ண மாதாஜி லப்தியா லப்தியா சொன்ன லப்தயா இல்ல, மேல இத்து இருக்கு இல்லையா, இத்துக்கு மேல புள்ளி இருக்கு. சோ லப்தியா லப்தியா. மேல புள்ளி இல்லைன்னா லப்தயா படிக்கலாம். படிங்க. பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிக்கும் பக்தரை ஒருவன் மனதால் கௌரவிக்க வேண்டும். தீட்சை பெற்று பகவானின் விக்கிரக வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தருக்கு ஒருவன் தனது பணிவான நமஸ்காரங்களை அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் பக்தி தொண்டில் வலுவாது உயர்ந்த நிலையில் இருப்பவரும் மற்றவரை நிந்திக்கும் எண்ணம் அறவே இல்லாதவருமான தூய பக்தரிடம் சங்கம் கொண்டு அவருக்கு உண்மையாக சேவை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருஷ்டை ஸ்வபா. ஒரு நிமிஷம், நீங்க தானே ஆரம்பிச்சோம் இல்லையா? ஆமா. அப்ப நான் முடிக்கிறேன். நான் படிச்சேன், அப்புறம் நீங்க படிக்கணும். ஓகே. திருஷ்டை ஸ்வபாவ ஜனிதை விபுஷஸ்ச உதோஷை न प्राकृतत्वम् इह भक्तजनस्य पश्येत् गङ्गाम्बसां न खलु बुद्बुदपेन पङ्कैः ब्रह्मस्रवत्वम् अपगच्छति नीरधर्मैः. கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ள தூய பக்தர் உடலோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. அத்தகைய பக்தரை பௌதிக கண்ணோட்டத்துடன் காணக்கூடாது. ஒரு பக்தர் தாழ்ந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், மோசமான மேனி நிறத்தை கொண்டிருந்தாலும், அங்கஹீனமான உடலை கொண்டிருந்தாலும், நோய்வாய்ப்பட்ட பலவீனமான உடலை கொண்டிருந்தாலும் அவற்றை பொருட்படுத்த கூடாது. சாதாரண பார்வையில் உடலில் குறைகள் காணப்பட்டாலும் ஒரு தூய பக்தரின் உடல் என்றும் களங்கம் அடைவதில்லை. அது நுரை மற்றும் சேற்றினால் நிறைந்த மழைக்கால கங்கை நீரை போன்றதாகும். கங்கை நீர் என்றும் மாசுபடுவதில்லை. ஆன்மீக உணர்வில் முன்னேறியவர்கள் கங்கை நீரின் நிலையை பார்க்காமல் அதில் நீராடுவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்யாத் கிருஷ்ண நாம சரிதாதி சிதாப்ய வித்யா பித்தோப தப்த ரசனஸ்ய ந ரோசிகானு கிந்த்வாதராத் அனுதினம் கலு சைவஜிஷ்டா ஸ்வாத்வி கிரமாத் பவதி தத் கத மூல ஹந்தரி. மொழிபெயர்ப்பு. கிருஷ்ணரின் திருநாமம், குணம், நீலைகள் மற்றும் செயல்கள் கற்கண்டை போல தெய்வீக சுவை கொண்டவை. அறியாமை என்னும் மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டவனின் நாவினால் இனிப்பை சுவைக்க இயலாது. எனினும் சுவையான இத்திருநாமங்களை கவனமுடன் அனுதினமும் உச்சரிப்பதால் அவனது நாவில் இயற்கையான சுவை உண்டாகிறது. நோயானது படிப்படியாக வேறறுக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னாம ரூப சரிதாதி சுகிதானானு ஸ்மிருத்யோ கிரமேண ரசனா மானசி நியோஜய திஷ்டன் வர்ஜே தத் அனுராஜி மனசி நியோஜ்ய திஷ்டன் வர்ஜே தத் அனுராகி ஜானனுகாமி காலம் நயத் அகிலம் இத்யுபதே சரம். அனைத்து அனைத்து உபதேசங்களின் சாரம் யாதெனில், ஒருவன் தனது முழு நேரத்தையும், அதாவது நாள் 24 மணி நேரமும் பகவானின் திருநாமங்களை கீர்த்தனம் செய்வதிலும், பகவானது நாமம், ரூபம், குணங்கள் மற்றும் நித்திய லீலைகள் ஆகியவற்றை நினைப்பதிலும் ஈடுபட வேண்டும். இவ்வாறு செய்வதனால் படிப்படியாக நாவையும் மனதையும் கட்டுப்படுத்தலாம். இவ்வழியில் ஒருவன் விரஜத்தில் கோலோக விருந்தாவன தாமத்தில் வசித்து பக்தரின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ணரது சேவையில் ஈடுபட வேண்டும். பக்தி. பக்தி தொண்டில் பட்டுதல் கொண்டு பகவானின் பிரியமான பக்தர்களின் அடிசுவடுகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாரு? ஹரே கிருஷ்ணா.
ஆர்டர் எல்லாம் தப்பு தப்பா ஹரே போயிடும். கிருஷ்ணா. படிங்க. வைகுண்டா ஜனனி மாதாஜி. படிங்க. வைகுண்டா ஜனிதோ வரா மதுபூரி தத்ராபிராசோத் சவாத் விருந்தாரண்யம் உதார பாணி ரமணாத் தத்ராபி கோவர்தனः ராதா குண்டம் இஹாபி கோகுலபதே பிரேமாமிருதாப்லாவனாத் குர்யாத் அஸ்ய விராஜதோ கிரிதட்டே சேவாம் விவேகி நகஹ. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. பகவான் தோன்றிய காரணத்தினால் புனித ஸ்தலமான மதுரா நகரம் ஆன்மீக லோகமான வைகுண்டத்தை விட உயர்ந்தது. கிருஷ்ணரின் ராசலீலையின் காரணத்தினால் தெய்வீக வனமான விருந்தாவனம் மதுராபுரியை விட உயர்ந்தது. ஸ்ரீ கிருஷ்ணரின் திருக்கரத்தினால் உயர்த்தப்பட்டு அவரது தெய்வீக லீலைகளின் ஸ்தலமாக விளங்கிய கோவர்தன மலை பிருந்தாவனத்தை விட உயர்ந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக கோகுலத்தில் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரேமை எனும் அமிர்தம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஸ்ரீ ராதா குண்டம் மிக மிக உயர்ந்ததாகும். கோவர்தன மலையின் அடிவாரத்தில் உள்ள திவ்யமான ஸ்ரீ ராதா குண்டத்திற்கு சேவை புரிய மனமில்லாத அறிவுள்ள மனிதர் எவரேனும் உளரோ? ஹரே கிருஷ்ணா. அந்த ஸ்லோகம் வரும்போது அந்த பஜன் பாட்டு பாடலாம்னா ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் யார் மாதாஜி? ஜெயந்தி ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஸ்லோகம் 10. கர்மிய பரிதோ ஹரே கர்மிப்ய பிரியதய கர்மிப்ய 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 பரிதோ ஹரே பிரியதயா வியக்திம் யயூர் யஜ்ஞானிசிஸ் தேப்யோ ஞானினஸ் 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 தேப்யோ ஞான விமுக்த பக்தி பரமா பிரேமைக நிஷ்டாஸ்ததக தேப்யஸ்தா பஷு பால பங்கஜஸ்தருஷஸ் தாப்யோ பி சா ராதிகா பிரேஷ்டா தத்வத் இயம் ததீய சரசி தாம் நாஸ்ரயேத் கிருதி. மொழிபெயர்ப்பு. பலநோக்கு செயல்களில் ஈடுபடுபவர்களை காட்டிலும் வாழ்வின் உயர் நெறிகளை பற்றிய உயர்ந்த ஞானத்தை பெற்றவர் முழுமுதற் கடவுளாகிய ஹரியின் அருளை பெற்றவர்கள் என்று சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ளது. இத்தகைய அறிவில் உயர்ந்த பலரில் ஞானிகளில் தமது ஞானத்தினால் முக்தியடைந்த ஒருவர் பக்தி தொண்டினை ஏற்கலாம். அவர் மற்றவர்களை விட மேலானவர். எனினும் தூய கிருஷ்ண பிரேமையை அடைந்தவர் அவரை விட உயர்ந்தவர் ஆவார். கோபியர்கள் ஆயர்குல சிறுவனான ஸ்ரீ கிருஷ்ணரையே சார்ந்திருப்பதால் எல்லா உயர்ந்த பக்தர்களை விட கோபியர்களே மேலானவர்கள். கோபியர்களுள் ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். ஸ்ரீமதி ராதாராணியை போலவே ராதாராணியின் ராதா குண்டமும் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானதாகும். அந்த ராதா குண்டத்தில் வசித்து பரவச பக்தி உணர்ச்சிகள் அப்ராகிருத பாவ நிறைந்த ஆன்மீக உடலில் அஷ்டகாடிய லீலைகளை 8 வித தினசரி லீலைகளை புரியும் தெய்வீக தம்பதிகளான ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு அன்பு தொண்டு புரியாமல் இருப்பவர் எவரேனும் இருக்க இயலுமோ? உண்மையில் ராதா குண்டத்தின் கரையில் பக்தி தொண்டு புரிபவர்களே இந்த பிரபஞ்சத்தின் மிக மிக அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணஸ்யோச்சை பிரணய வசதி பிரேயசீவ்யோபி ராதா குண்டம் சாஸ்யா முனிபிரவிதஸ் தாத்ருக் ஏவ்யவ்யதாயி யத்ப்ரேஷ்டைரப்யலம் அசுலபம் கிம் புனர்பக்தி பாஜாம் தத் பிரேமேதம் சக்ருதபி சரஹ ஸ்நாதுர் ஆவிஷ்கரோதி. இது எங்க பஜன்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்றேன். தமிழை பார்த்து பண்ணும்போது கொஞ்சம் மாதிரி தடுமாறும். ஓகே. அன்புமிக்க அனைத்து கோபியர்களிலும் ஸ்ரீமதி ராதாராணியே கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். அது போலவே அனைத்து விதங்களிலும் வழிபடக்கூடிய அவளது குண்டமும் அவருக்கு மிகவும் பிரியமானதாக பெரும் முனிவர்களால் விளக்கப்பட்டுப்படுகிறது. மிக உயர்ந்த பக்தர்களாலும் ராதா குண்டமானது மிக அரிதாகவே அடையப்படுகிறது என்பதில் ஐயமில்லை. எனவே சாதாரண பக்தர்கள் அதனை அடைவது மேலும் கடினமானதாகும். இந்த புனித தீர்த்தத்தில் ஒருமுறை நீராடுபவனுக்கு கிருஷ்ணருக்கான தூய அன்பு எழுச்சி பெறுகிறது. இன்னைக்கு பஜன் டீச்சர் அங்க போயிருக்காங்க. சோ எங்களோட பஜன் போது வீடியோ காட்டினாங்க.
ராதா குண்டத்தோட எல்லாம் காட்டினான். கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும், ராதாராணியும் பிடிக்கும். கிருஷ்ணா குண்டிங்கிறது ஒரு ராதா குண்டு பக்கத்துலயே இருக்கும். குண்டுனா இது இந்த என்ன சொல்லுவாங்க, குட்டை. அப்போ அது ரொம்ப அவருக்கு கிருஷ்ணா பிடிக்குமா, அது பக்கத்துலயே இருக்கும். அப்போ ராதா குண்டு அப்படின்னு அது அந்த பஜன் பாட்டிலயும் இருக்கும். ரொம்ப அது தி பெஸ்ட் அப்படின்னு. இப்ப நம்ம என்ன ஷேர் பண்ணோம்னா நம்ம பாடம் எஸ் உபதேசாமிருத ஸ்லோகம் 3 சத்யபாமா மாதாஜி தான். பெருசா இருக்கா, தெரியுதா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உற்சாக நிச்சயா. ராகத்தோட வேணுமா? ராகத்தோட நான் தெரியாது மாதாஜி. நான் சொல்றேனே, வேணுமானாக்கா ஆசியா படிங்கோனே. நிச்சயா தைர்யாத். உற்சாக நிச்சயா தைர்யாத். தத் கர்ம பிரவர்த்தனாத். தத் கர்ம பிரவர்த்தனாத். சங்கத்யாகாத் சதோ விருத்தேஹே. சங்கத்யாகாத் சதோ விருத்தே. விருத்தேஹே அங்க இது இருக்கு பாருங்க, டாட். விருத்தேஹே ஷட்பிர் பக்தி பிரசித்யதி. ஷட்பீர் பக்தி பிரசித்யதி. படிங்க. உற்சாகாத் உற்சாகத்தினால், நிச்சயாத் நம்பிக்கையினால், தைரியாத் பொறுமையால், தத் கர்ம பக்தி தொண்டிற்கு அனுகூலமான பல செயல்கள் பிரவர்த்தனாத் செய்வதன் மூலமாக, சங்க தியாகாத் பக்தர் அல்லாதவர்களின் சங்கத்தை கைவிடுவதன் மூலமாக, சதக முந்தைய சிறந்த ஆச்சாரியர்களின் விருத்தே அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் மூலமாக, ஷட்பிக இந்த 6 பக்தி மாதாஜி எப்பவுமே இந்த டாட் வரும்போது அந்த பீன்னு இருந்தா பிஹின்னு பண்ணணும், ஆன்னு இருந்தா பஹா, எப்படி பான்னு இருந்தா பஹான்னு சொல்லிடணும். இப்ப ஈன்னு ரெண்டு ஆறுல பீனா என்னது ஈன்னு வர்றப்போ அந்த டாட்டுக்கு எப்படி எண்ட் பண்ணும், பிஹி அப்படி சொல்லுவோம், அப்படி சொல்லுவாங்க. ஷட்பிஹி இந்த 6 பக்தி தொண்டு பிரசித்தியதி முன்னேறுகிறார் அல்லது வெற்றி அடைகிறார். மொழிபெயர்ப்பு. தூய பக்தி தொண்டை ஆற்றுவதற்கு அனுகூலமான 6 அங்கங்கள் உள்ளன. 1 உற்சாகத்துடன் இருத்தல், 2 நம்பிக்கையுடன் முயலுதல், 3 பொறுமையுடன் இருத்தல், 4 ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், பாடுதல் மற்றும் நினைவிற்கொள்ளுதல் முதலிய கட்டுப்பாடு விதிமுறைகளுக்கு ஏற்ப செயல்படுதல். 5 பக்தர் அல்லாத சங்கத்தை கைவிடுதல். 6 முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். இந்த 6 அங்கங்களும் தூய பக்தி தொண்டின் முழு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. ஹரே கிருஷ்ணா. படிச்சதான் படிச்சிருவோம், ஒரு பேராகிராஃப் படிச்சிருவோம். பொருளுரை. பக்தி தொண்டு என்பது மனதின் அனுமானமோ கற்பனையான பரவசமோ அல்ல. அதன் சாரமானது அனுபவத்தில் உணரக்கூடியதாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிருத சிந்து எனும் நூலில் பக்தி தொண்டினை பின்வருமாறு வரையறுத்துள்ளார். அந்நியாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யனாவ்ருத்திய அனுகூல்யேன கிருஷ்ணானு ஷீலனம் பக்திர் உத்தமா. முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரிடம் உத்தம பக்தி அல்லது தூய பக்தி செலுத்துவது என்பது அவருக்கு அனுகூலமான முறையில் பக்தி தொண்டை ஆற்றுவதாகும். இந்த பக்தி தொண்டானது சம்பந்தமில்லாத உள்நோக்கங்களிலிருந்து விடுபட்டதாகவும், பலநோக்கு செயல், அருவநாணம் மற்றும் இதர அனைத்து சுயநல ஆசைகள் இல்லாததாகவும் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு அடுத்தது இந்த NOI முடிஞ்சாச்சுன்னா என்னோட இந்த இது என்னது பக்தி ரசாமிருத சிந்துல இது வரும். அது முதல் ஸ்லோகம். அந்யாபிலஷிதா சூன்யம். இது அப்ப மாத்திரம் இல்ல, பக்தி சாஸ்திரம் அடுத்தது படிக்கும்போது பை ஹார்ட்டா சொல்லி இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்பா. இதேதான் படிச்சுட்டு இருப்போம். அப்ப நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் படிக்கும்போது நல்லா சீரியஸா படிச்சுட்டோம், அப்புறம் இதேதான் வந்துட்டே இருக்கும். ஓகே, இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லையா. ஒரு பக்தி தொண்டை ஆற்றுவதற்கு என்னெல்லாம் அனுகூலமா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி ஷுட் கீப் அவர் செல்ஃப் வெரி எனர்ஜெட்டிக்கா, ஒரு ஆசையா பண்ணலாம். எஸ் பண்ணணுமே அப்படின்னு நினைச்சா பண்ணவே முடியாது நம்மளால. பண்ணலாம்,
இப்ப என்னண்டாச்சுன்னா காலையில எழுந்துக்கணும், அலாரம் என்ன எழுப்புறதை விட நான் முதல்ல எழுந்துட்டு விடுவேன், அலாரத்தை நான் நிறுத்துவேன். அந்த லெவலுக்கு நம்ம வந்துக்கணும். அது எப்போ வரும்? நல்லா தூங்கினாதான் வரும். அப்போ சீக்கிரம் தூங்கினா, சீக்கிரம் தூங்கினா ஃபுல் தூக்கம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் தூக்கம் எவ்வளவு நேரம் தான் தூக்கம் ஒரு மனுஷன் இல்லையா? அப்ப ஏன்னு விடலாம். நான் இனிஷியேஷன்ல எல்லாரும் நீங்க அது இதுல பாப்பல ரெக்கார்டிங்ல நான் சொல்றேன் இல்லையா, எல்லாரும் வாங்க வாங்க சொல்லிட்டு இருக்கேன். அப்போ எவ்வளவு பேர் வரா தெரியும், இன்னைக்கு கேட்டாதான் தெரியும். மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் எனக்கு அவ்வளவா பேர்லாம் தெரியாது. அதெல்லாம் நான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பானே. கொஞ்சம் அப்படியே ஒரு இது பார்ப்பேன், அப்புறம் நான் பாட காண முடியும் இப்படி பண்ணிட்டு. சோ ஆனா சொல்லுவேன், உங்களை பார்த்தேன்னா சொல்லுவேன். வாழ்க்கை ஒரு இதா இருக்குமே, மோட்டிவேஷனா இருக்குமே. சோ அதுதான் ஆரம்பிக்கிறோம். முதல்ல இதெல்லாம் தான் முதல்ல சொல்லுவோம். பகவத்கீதா பாகவதம்னா அப்புறம் கூடி படிக்கலாம். முதல்ல காலையிலே எழுந்துக்கணும். சீக்கிரம் எழுந்துக்கிறது இஸ் ஆல்வேஸ் ஏர்லி டு ரைஸ் ஏர்லி டு பெட்லாம் இங்கிலீஷ்ல அதே தான் சொல்றான். இன்னும் நம்ம ஆன்மீகத்துல தான் அப்படி இல்லை, ஜென்ரலே நம்ம பாடிக்கு அதுதான் நல்லது. அப்போ இது ஒரு ரீசன் சொல்லிட்டோம்னா இதுக்காவது நம்ம எழுந்துட்டோம். இல்லாட்ட நாம எழுந்துட்டு என்ன பண்ணோம், ஆபீஸே போறது இல்ல, ஒன்னும் வேலை இல்லை, யாரும் பண்றாங்க அந்த மாதிரி இருக்கவே எழுந்திருக்க மாட்டா இல்லையா? நமக்கு எங்கேயோ போனோம்னாக்க கண்டிப்பா எழுந்திருக்கும். ஊருக்கு போனோம் அப்படின்னாக்கா எழுந்திருக்கோமா இல்லையா? அப்போ உற்சாகம் இருக்கும், ஒரு உற்சாகமும் இருக்கும், எந்திருக்கவும் தோணும், அன்னைக்கு தூக்கமும் வராது நமக்கு. அப்ப தினமுமே பகவானை பார்க்கணும், பகவான் அந்த ஜபம் பண்ணணும், எனக்கு காலையில எழுந்து பண்ணணும், அந்த உற்சாகம் வந்ததுன்னா அப்ப ஃபர்ஸ்ட் என்ன வேணா வி ஷுட் ஹேவ் இது என்னது ஒரு என்தூசியாஸ்டிக்கா அது ஒரு ஃபீல் பண்ணணும். நம்ம ஆஹா நம்ம வந்து நாளைக்காவது நாளைக்கு எப்போ 16 பண்றேன், நாளைக்கு ஒரு 18 பண்ணினா எப்படி இருப்போம், பண்ணி பார்க்கலாமே. ஸோ சேலஞ்ச் யுவர் செல்ஃப் ஆல்வேஸ். அப்புறம் நம்பிக்கையுடன் முயலுது, என்னால் முடியும், உன்னால் முடியும் தம்பி அப்படின்லாம் சொல்லுவாரு. இதெல்லாம் நமக்கு தான் பொருந்தது. இதெல்லாம் எங்கேருந்து எடுத்தா இல்லை, இதுல இருந்து எடுத்ததுதான். அண்ட் அந்த மாதிரிலாம் பாசிட்டிவா நமக்கே சொல்லும் போது என்ன, நம்மளால முடியும், பொறுமையுடன் இருத்தல், பேஷன்ஸ், அது தெரியும். அப்புறம் இது நம்மளோட நவவித பக்தியில ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு, இவர் பிரகலாத மகாராஜோட இது இருக்கு, என்ன ஸ்லோகமே இருக்கு. சோ அவர் சொன்னது என்னது, ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம், காதால கேட்கறது. அதனால நம்ம கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணும்போது என்னது, காதால கேட்டுன்னு தான் இருக்கும், ஒன்னும் நமக்கு பேசவே வேண்டாம், யார் என்ன சொல்றாலும். ஒரு கிளாஸ்ல இதே என்னோட இப்போ கீதா மாதாஜி இங்க இருக்காங்க, போயிட்டாங்க, இதே NOI அவங்க கிளாஸ்லயும் சொல்லி கொடுக்கறது, வேற மாதாஜியோட கேட்பாங்க, இதையும் கேட்பாங்க, வேற ராதிகா மாதாஜியோட, வேற மாதாஜியோட தர்ணீஸ்வரி மாதாஜி அதுவும் கேட்பாங்க. நேரம் இருக்கும். அந்த மாதிரி எவ்வளவு பேர் சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டு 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 கொஞ்சமாவது உள்ள போகுமே. ஏன் எவ்ரிபடி வில் ஒருத்தரோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவா. ஸோ அதுலயும் கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கும். அப்ப என்னது, அது வந்து அப்ப வந்து காதால கேட்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் கீர்த்தனம், வாயால சொல்றது, நம்ம என்ன கேட்கிறோமோ அது வந்து கேட்டு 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 கேட்டுன்னு வாயும் சொல்ல தொடங்கும். அப்புறம் விஷ்ணு ஸ்மரணம், பகவானுக்கு குறித்து தியானம் பண்ணுது. இப்ப நம்ம இது என்னது, ஜபத்துல இது மூன்றும் இதை ஃபுல்லா அடங்கிடும். ஜபத்துல என்ன பண்றோம், காதால கேட்டு நம்ம சொல்றதையே நம்ம காதால கேட்டுக்கிறோம், பகவான் நினைக்கிறோம், அப்படியே ஜபம் போயிட்டே இருக்கும். அண்ட் ஸ்பீடும் இருக்கும். ரொம்ப ஸ்பீடெல்லாம் பண்ணா ஸ்பீடு தான் இருக்கும், அதனால கொஞ்சம் ஸ்பீட் கம்மி பண்ணிக்கோங்க மாதாஜி. அப்போ விஷ்ணு ஸ்மரணம், அப்புறம் கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், பாடுதல் மற்றும் நினைவு கொள்ளுதல். இது வந்து எல்லாமே வந்து 6 அனுகூலமான விஷயங்கள்ல இது ஒன் ஆஃப் த பாயிண்ட்ஸ். அப்புறம் கட்டுப்பாட்டு விதிமுறைகளுக்கு ஏற்ப செயல்படுதல். என்னெல்லாம் கட்டுப்பாட்டு விதிமுறை கொடுத்திருக்காளோ இதுதான் காலையில எதுக்கிறது சொல்லியிருக்கா, அதனால எதுக்குதான் வேணும். அப்ப ஆசையா இருந்துக்கணும், அது கஷ்டமா. ஆனா அதுவும் சொல்லியிருக்கா, இதெல்லாம் நமக்கு வந்து முதல்ல விஷம் மாதிரி இருக்குமா, முடியலப்பா ரொம்ப, இதெல்லாம் ரொம்ப டார்ச்சரா இருக்கே தோணுமா. அப்புறம் கடைசி போக போக என்ன ஆயிடுது, இதுதான் இனிமையா இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து பிராக்டிஸ் பண்ணா காலையில சீக்கிரம் எதுனா எல்லா வேலையும் முடிச்சுட்டாலும் இல்ல, இது இன்னும் நிறைய நேரம், அந்த ஃபுல் டேல நிறைய நேரம் இருக்கிற போல இருக்கும். நீங்க ஒரு நாளைக்கு லேட்டா இருந்து பாருங்க, அதுக்குள்ள எடுத்தா 9 மணி, எப்பதான் என்ன அதுக்குள்ள 1 hour எடுத்தா, இன்னும் டிஃபன் பண்ணலாம், இது பண்ணல, இது பண்ண எல்லாமே லேட், அதுக்குள்ள மத்தியானம் எடுத்தா, அது எவ்வளவு வேலை பாக்கி இருக்க, துணி துவைக்கணும், அது இது நமக்கு தோண்டிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ½ hour இஃப் யூ கெட் அப் போயிலும் என்னவோ தெரியாது, அன்னைக்கு ஃபுல்லா மொல்லா போறப்பல இருக்கும். அட்லீஸ்ட் ஐ ஹேவ் எக்ஸ்பீரியன்ஸ் தட். இப்போ நான் ரிட்டையர்ட், இப்போ இல்ல, ஒர்க்கிங் டைம்ல நான் பார்த்திருக்கேன். அது வந்து ரொம்ப இனஃப் டைம், எவ்வளவு நேரம் இருக்கு, எனக்கு வந்து இன்னும் நாளே போக மாட்டேங்கிறதே தரும், அவ்வளவு நேரம் இருக்கே அப்படி தோணும். நிறைய வேலையெல்லாம் பண்ணலாம் தோணும். எஸ்பெஷலி சண்டே தானே லீவ் இல்லையா, அப்ப அந்த நாளைக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. நான் அப்பதான், ஆனா வெரி இதுதான் மோஸ்ட் ஆஃப் த சண்டே எனக்கு வேண்டாம் இன்னைக்கு ஒரு நாள் தான் கிடைக்கிறது, தூங்குது, அப்படிதான் தூங்கிருக்கேன். இதனால ஒரு நாளைக்கு எப்பாவது நான் என்ன பண்ணேன்னா அன்னைக்கு ரொம்ப அட்வான்டேஜஸா இருக்கும், நிறைய வேலை முடியும் அன்னைக்கு. சோ இப்ப நமக்கு ஆல்ரெடி இதுல அப்படிதான் சொல்லியிருக்கா, என்ன விதிமுறை, காலையில சீக்கிரம் இது பண்ணுவோம். அப்ப அதுல இருந்து ஆரம்பிக்காது. அப்புறம் பக்தர் இல்லாதவர்களின் சங்கத்தை கைவிடுதல், அது வந்து எப்பவுமே நம்ம அடிக்கடி சொல்றதுதான். ஏன்னா நம்ம வந்து சாதாரண ஒரு ஆப்பிள் பழம் மாதிரி, ஏதோ ஒரு ஆப்பிள் கூட இல்லைன்னா ஏதோ ஒரு உந்த பழம் தான், சாதா பழம் மாதிரி தான் இருக்கும். நம்ம பழமோ ஏதோ ஒண்ணு, நம்ம சங்கம் எப்படின்னே நமக்கு தெரியாது. அவ கூட இருந்ததுன்னா அவளை மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவோம், அவளை மாதிரி எல்லாமே நம்ம ஈவன் மைண்டு எல்லாம் அது மாதிரி ஆயிடும் நமக்கு. அதனால சங்கம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட்.
பாசிட்டிவ் பீப்புள்கிட்ட நீங்க இருந்துட்டே இருந்து பாருங்க, உங்களுக்கே அந்த பாசிட்டிவிட்டி வந்துடும். யாரோ இருக்காங்க, தெரியாத உனக்கு அப்படி இப்படி பேசுவாள், அப்படியா கவலைப்படாதீங்க, சரியாயிடும். திரும்பி திரும்பி அவங்க கிட்ட 4 டைம் பேசி திரும்பி எவ்ரிடே நீங்க அவங்க பார்த்தா ஆமா எனக்கும் அப்படிதான் இருக்கு அப்படி நம்மளும் ஆரம்பிச்சிடும். பாசிட்டிவா இருக்கிறவங்கள்ட்ட நம்ம வந்து அவங்க கிட்ட தான் சங்கம் வச்சுக்கணும். அப்புறம் முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல் தான் நம்ம வந்து என்ன இந்த பரம்பரா சிஸ்டத்துல தான் நம்ம வந்து வந்திருக்கோம். சோ ஆச்சாரியார் எப்படி சொல்றாலோ, என்னண்டி பிரபு சொல்றாரு அதை நம்ம ஃபாலோ பண்றோம். அவருடைய ஆச்சாரியார் என்ன சொன்னாலும் அவர் ஃபாலோ பண்றாரு, அதுதான் நமக்கு சொல்றாரு. அப்ப நம்ம அந்த மாதிரி ஒரு ஆச்சாரிய பரம்பரையில நம்ம வந்து இதெல்லாம் கேட்டுக்கணும், அடிச்சுவடுகளை நமக்கு வந்து பின்பற்றணும். அப்புறம் இந்த 6 அங்கங்களும் தூய பக்தி தொண்டின் முழு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும். எஸ், அப்புறம் என்ன படிச்சோம் நம்ம இங்கே, பக்தி தொண்டு என்பது மனதின் அனுமானமோ கற்பனையாக பரவசமோ அல்ல. பக்தி தொண்டு ஏதோ மனசுல தோணித்து அது அந்த மாதிரி கிடையாது, நம்ம பண்ணணும். பக்தி தொண்டுங்கிறது we have to literally do it. மனசுல என்ன பக்தி இருக்கு, கிருஷ்ணர் நான் நினைக்கிறது கிருஷ்ணர் நிறைவேற்றுறாரு. பட் நம்ம பண்ணாம எப்படி அவர் நம்ம பக்தி பண்ணினா தானே நம்ம டிவோட்டி அந்த கேட்டகரியிலேயே வருவோம். அந்த டிவோட்டியா இருந்தா தானே அவர் நம்மளை காப்பாத்துவார் இல்லையா? அப்ப நம்ம வந்து ஏதோ பண்ணதான் வேணும். சோ அந்த மாதிரி ஒரு மனதான கற்பனை அதெல்லாம் கிடையாது. அதன் சாரமானது அனுபவத்தில் உணரக்கூடியதாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிரத சிந்து என்னன்னு சொல்றார், என்னும் நூலில் பக்தி தொண்டினை பின்வருமாறு வரையுறுத்துள்ளார். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யனாவிரதம் ஆனுகூலேன கிருஷ்ணேனோ சீலனம் பக்தி உத்தமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? முழுமுதற் கடவுளான ஸ்ரீகிருஷ்ணரிடம் உத்தம பக்தி மறைஞ்சிருக்காங்க. முழுமுதற் கடவுளான ஸ்ரீகிருஷ்ணரிடம் உத்தம பக்தினா அனன்ய பக்தி அப்படின்னா என்னது? எந்த நேரமும் அவரை நினைக்கிறது, எந்த நேரமும் நினைத்து அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும். காலையில என்னன்னோ சரி ஜப்பா பண்ணணும், அப்புறம் ஏதோ நம்ம வீட்டு அவங்களும் என்னவோ அவருக்கு என்ன வந்து படைக்கணுமே, இன்னைக்கு ஆஃபர் பண்ணல, இப்போ இவ்வளவு நேரம் ஆயிடுத்து, ஏதோ ஒரு ஆஃபர் பண்ணிருக்கேன் சரி கிட்ட பாலை காய்ச்சது அதுக்கு கொடுக்கறது. அப்புறம் ஏதோ நம்ம அவருக்கு டிஃபன் ஆயிருக்குமே அது அவருக்கு கொடுக்கணும். நம்ம வீட்லயும் எல்லாம் சாப்பிடணும், ஃபர்ஸ்ட் அவருக்கு கொடுக்கணுமே, அவருக்கு கொடுக்கணுமே, பகவான் கொடுக்கணுமே. அந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து மனச என்ன இருக்கும். இப்போ ஒரு குழந்தை, சின்ன குழந்தை வீட்டுல இருந்தா ஒரு அம்மா, இதெல்லாம் எப்பவுமே எக்ஸாம்பிள் ஆச்சாரியமார்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த குழந்தை ஒன்றும் பசிச்சா அழதான் தெரியுமே, அது நல்லா தூங்கிட்டு இருக்குன்னா தூங்கட்டும், அது மாதிரி எப்ப எந்திருக்கிறதோ அப்ப கொடுக்கலாம், நம்ம இருப்போமா? இல்ல 4 மணிக்கெல்லாம் தூங்குறது, அது நல்ல தூக்கம் சரிதான், நல்லா குளிப்பாட்டி நல்லா அந்த மாலிஷ் பண்ணி குளிப்பாட்டி தூங்க வச்சதுன்னா தூங்கிட இருப்போம். அதுக்கு நம்ம விட்டுடுவோமா? அது எப்போ எந்திருக்கிறதோ அழுதா அப்ப பாத்துக்கலாம்னு. சில குழந்தை அழவும் செய்யாது, அது மட்டும் விளையாடிட்டே இருக்கும். அந்த குழந்தை எப்போ கேட்கறதோ அப்போ அப்படி பண்ண மாட்டோமே. ஒரு ஆஸ் அ மதர் நமக்கு எல்லாருமே இப்போ ஃபீமேலா தான் இருக்கும், எல்லாரும் மதர்ஹுட் பார்த்திருக்கோம். என்ன பண்ணுவோம், ஐயோ இவ்வளவு நேரம் ஆயிடுத்தே, ஒரு 2 hours ஆயிடுத்தே, 3 hours ஆயிடுத்தே, ஏதோ தண்ணியாவது கொடுக்கணும், பாலாவது கொடுக்கணும், என்னத்தையோ பண்ணுவோம் நம்ம. சோ நம்ம என்ன வேலை பண்ணாலும் பேக் ஆஃப் அவர் மைண்ட் என்ன இருக்கும், அந்த குழந்தை இருக்கே, குழந்தை கொடுக்கணுமே. அதே கான்செப்ட்ல நம்ம வந்து பகவானை நினைக்கிறோம். அதாவது பாலகோபால் வீட்டுல வச்சுனாலே போதும், அந்த ஒரு ஃபீலிங் வந்துடும். குருவாயிரப்பனா அந்த 4 பேர் ரூபத்துல எல்லாம் அவ்வளவு வருமா தெரியாது, பாலகோபால் வீட்டுல இருந்ததுன்னா அது கண்டிப்பா நமக்கு அந்த ஒரு ஃபீலிங் வரும். சோ என்னது, பேக் ஆஃப் அவர் மைண்ட் ஆல்வேஸ் பகவானை வந்து திங்க் பண்றது. தூய பக்தி செலுத்துவது என்பது அவருக்கு அனுகூலமான முறையில் பக்தி தொண்டை ஆற்றுவதாகும் இருக்கு. எனக்கு எப்போ தோன்றதோ அப்ப நான் ஆஃபர் பண்றேன், அது இல்ல. அவருக்கு எப்போ கொடுக்கணும், ஒரு குழந்தைக்கு எப்போ கொடுக்கணும் நமக்கு தெரியல. அந்த குழந்தைக்கு குளிப்பாட்டணும், அது இந்த நேரம் ஆயிடுது, 10 மணி ஆயிடுது, குளிப்பாட்டணும், இது ஆகாரம் கொடுக்கணும், அப்படி இப்படி அந்த குழந்தையோடயே சுத்தி இருப்போம். ராத்திரி தூக்கம் இருக்காது நமக்கு. அதெல்லாம் எல்லாருமே அனுபவப்பட்டிருக்கும். இப்படி அந்த குழந்தைய நம்ம வந்து பெருசாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரிதான் பகவானுக்கு நம்ம வந்து எப்பவுமே தொண்டு புரியணும். அனுகூலமான, அவருக்கு எப்படி அனுகூலமா இருக்கோ அந்த மாதிரி அந்த முறையில் நம்ம வந்து பக்தி தொண்டை செய்யணும். இந்த பக்தி தொண்டானது சம்பந்தமில்லாத உள்நோக்கங்களிலிருந்து விடுபட்டதாகும். நான் பண்ணினா எனக்கு இது கிடைக்கும், நான் வந்து 1 மாசம் இதை பண்ணினா எனக்கு ஏதோ ஒரு லாட்டரி கிடைக்கும், வீடு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பளங்கள், அதுக்கு அந்த மாதிரி நோக்கம் இல்லை. ஐ எம் born as a human being. அப்ப என்னோட என்னது, சாப்பிடணும் தூங்கணும் இது இல்ல, ஃபேமிலியை பெருக்கணும் அது கிடையாது. நம்ம ஹியூமன் பீயிங்கா பிறந்ததே பகவானை வந்து சேவ் பண்றது. இவ்வளவு வருஷம் பண்ணல, தெரியாது நமக்கு. அப்ப பண்ணல, அட்லீஸ்ட் இப்போது கண்ணு திறந்திருக்காரு பகவான், ஏதோ நல்ல இது நமக்கு காட்டி கொடுத்திருக்காரு. அப்ப நான் பண்ணதான் வேணும். இவ்வளவு பேக்லாக் இருக்கு, நான் இவ்வளவு வருஷம் பண்ணல, அப்ப இனிமேலாவது ஒரு நாள் மிஸ் பண்ணாம, ஒரு நேரம் மிஸ் பண்ணாம பகவான் தொண்டு புரியணும். இந்த ஒரு எண்ணம் வந்தாலே பண்ண ஆரம்பிச்சோம். சோ திஸ் இஸ் வேர் நம்ம எப்படி நினைக்கிறோமோ அது போல நம்ம வந்து பண்ண ஆரம்பிப்போம். பண்ணணுமா, சரி பண்ணிட்டேன், இன்னைக்கு டே ஓவர், அப்புறம் நாளைக்கு தானே. அந்த மாதிரி கடனேன்னு பண்றதுலாம் பகவான் பிரபுஜி எழுதியிருக்காரு. என்னது இவர் நம்ம பிரபுபாதா குழந்தை இதுலதான் வந்து குழந்தையோட இருக்கு, நான் அடல்ட்டோட இதுலயும் போட்டேன் 18 days இதை. பக்தர்கள் என்ன பக்தர்கள் இல்லாதவரோட கையில இருந்து அவர் வந்து ஒன்னும் வாங்கி சாப்பிட மாட்டார். நீங்க வந்து நைவேத்தியம் பண்ணாலும் பக்தி இல்லாம, ஏன்னா பக்தர்கள்னாக்க என்னது, பக்தியோட நம்ம பண்ணா அது பக்தர்கள் தான்.
அது இல்லாம என்ன பண்ணணுமே சொல்லிட்டு பண்ணணும், அதெல்லாம் அவர் எடுத்துக்கவே மாட்டார். நம்ம திருப்தியை நான் கொடுத்தேன், எடுத்து விட்டார், அப்புறம் நான் சாப்பிட்டேன், அந்த மாதிரி நினைக்கலாம். அவர் எழுதுறார், அவரே என்ன எடுத்துக்க வேணும், அவரே எடுத்துக்கணும். அவருக்கு கொடுக்கறத எவ்வளவு பேர் இருக்கா, எவ்வளவு பக்தர்கள் இருக்கா, எவ்வளவு கோயில் இருக்கு, எல்லாம் அங்கெல்லாம் அப்படி அவ்வளவு செப்பன் போகும். ஒரு நேரத்துக்கு 56 ஐட்டம்ஸ் பண்ணுவாங்க ஒரு நேரத்துக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஏதோ ஒரு சாதத்தை வடிச்சு ஒரு நெய் பருப்பு கூட அன்னைக்கு வைக்க மாட்டோம். நெய்யை வச்சு இதுதான் உனக்கு, அதையே நம்ம முன்னிலையா தண்ணியாவது வச்சிருவோம். இந்த மாதிரி பண்றதுக்கு அவரையும் எடுத்துக்க போறாரு. அதனால பக்தியோட நம்ம இது பண்ணாலும் அவர் எடுத்துப்பாரு. அதனாலதான் அந்த ஸ்லோகத்தை 9th சாப்டர்ல அது வருது. பக்தி பத்திரம் புஷ்பம் பலதையும் யோமே பக்தியா பிரயச்சதி, நம்ம பக்தியோட நம்ம கொடுத்தாதான் அது அது என்ன இருந்தாலும் அவர் பக்தியோட எடுத்துப்பாரு அப்படின்னு. சோ அவருக்கு அப்புறம் என்னது, அவருக்கு அனுகூலமான முறையில் கொடுக்கணும். அப்புறம் அவர் பக்தி தொண்டானது சம்பந்தம் இல்லாத உள்நோக்கம், இதனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. நான் ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கேனே, அவர் முதல்ல கொடுத்துட்டார், ஒரு ஹியூமன் ஃபார்மை கொடுத்துட்டார். அப்ப நம்ம என்னது, நம்ம தான் கடனாளி. அப்ப என்னோடதான் பாக்கி, அவருக்கு கொடுக்கறது நான் தான் பாக்கி பெண்டிங் வச்சிருக்கேன். அப்ப நம்ம சேவை பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பண்ணலாம். அப்ப உள்நோக்கங்கள்லாம் இருக்கக்கூடாது, விடுபட்டதாகவும் பலநோக்கு செயல் ஞானம், உருவம் இல்லாத அந்த ஒரு ஞானத்தை நான் நிறைய படிச்சேன், ஸ்கிரிப்சரல் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி எல்லாம் டிபேட் எல்லாம் பண்ணுவாங்க அவங்க. அதெல்லாம் இல்ல, ஒன்லி பக்தி தான் மேலோங்கி இருக்கும். சோ மற்றும் இதர அனைத்து சுயநல ஆசைகள் இல்லாததாகவும் இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன, இது இல்லை, இது வேண்டாம், இது அப்படியெல்லாம் சொல்றதை விட ஒரே சென்டென்ஸ் சொல்றதுன்னா பக்தியோட கொடு, அவ்வளவுதான். நீ ஒரு ஹியூமன் ஃபார்ம் அவர் கொடுத்துட்டா, முதல்லயே எல்லாம் அங்க அவயங்கள் கொடுத்தாச்சு, நல்ல கண்ணு கொடுத்துருக்கேன், காது கொடுத்துருக்கேன், கையை கொடுத்துருக்கேன், இதெல்லாம் கொடுத்துட்டு கையும் கொடுத்துட்டு என்ன இப்படி சேவிச்சுக்கோ அப்படிங்கறது அதோட நீ பண்றது இல்ல அப்படின்னா அப்படி இருக்கும். எல்லாம் நான் கொடுத்துட்டேன், அப்புறம் நீ பண்ணலன்னா நம்மலாம் ரொம்ப மோசமா இருக்கணும். நம்ம கண்டிப்பா அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அவருக்கு தான் கொடுக்கணும். இல்ல வீட்டுல எல்லாம் ரொம்ப இதா இருக்குன்னா அப்ப வீட்டுல தூங்குவாங்க இல்லையா, வீட்டுல தூங்க வைக்கணும். இப்ப குழந்தை எங்க மாமியார்ல ரொம்ப சொல்லுவாங்க, அசடி என்னவோ சொல்லுவா. அப்பெல்லாம் நான் ரொம்ப சின்ன பொண்ணு, எனக்கு தெரியாது, அது மீனிங் புரியாது. ஒரு 4 மாசம் குழந்தைய வளர்த்துறது ரொம்ப ஈஸி, ஃபர்ஸ்ட் 4 months. ஏன்னா அது மாதிரி தூங்கிட்டு இருக்கோம், அப்படியே ஏன் அழகும், பால் கொடுத்தோன்னா திரும்பி தூங்கும், அப்படியே இருக்கும். அப்புறம் இப்படிதான் ஓட இப்படி ஆரம்பிக்கும். அப்ப நம்ம யார் வேணா அதை பாத்துக்கலாம். சோ இந்த பக்தி என்னத்துக்கு இப்ப அதை சொன்னேன், உள்நோக்கங்களில் விழுபடுற பல நோக்கு செயல்கள் அருவஞானம், இதெல்லாம் ஒண்ணுமே இருக்கக்கூடாது. நம்ம என்ன பகவானுக்கு நினைச்சுனேன், அது அப்படி சொன்னேன். என்ன சொன்னேன், அதான் ஃபர்ஸ்ட் இதை மறந்து டிமென்ஷியா கேஸ் ஆயிடுச்சோம், சிலப்போ பயமாவும் இருக்கும். எங்கத்துக்கும் அது சொல்ல வந்தேன். இப்ப நம்ம டியூட்டின்னு சொல்லிட்டு நம்ம பண்றோம் இல்லையா, குழந்தைக்கு முன்னதே நம்ம டியூட்டி அப்படின்னு நினைச்சு பண்றப்பல பகவானுக்கு நம்ம பண்றோம். ஆல்ரெடி கொடுத்துட்டார், நல்ல அங்க அவயங்கள்லாம் கொடுத்தாச்சு. கண்ணு குருடாவோ இது அப்படியெல்லாம் கொடுக்காம எல்லாத்தையும் கொடுத்துட்டு எனக்கு தொண்டு புரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம பண்ணலன்னா இட் இஸ் அவர் மிஸ்டேக். நம்ம பண்ணணும். இன்னத்துக்கு அது சொன்னேன், குழந்தை சின்னதா இருக்கும்போது யார் வேணா வளர்த்திடுவா. இந்த 4 மாசம் குழந்தைய அப்புறம் தான் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். என்ன சொல்ல வந்தேன்னா, எனக்கு டைம் இல்ல, வீட்டுக்காரங்கள்லாம் அது சொல்ல வந்தேன். வீட்டுக்காரெல்லாம் அலோவ் பண்றது இல்லை அப்படின்னா என்ன அதுக்குதான் நினைவு வந்தது. குழந்தை தூங்கும் போது நமக்கு என்ன வேலை, குழந்தை தூங்கும் போது வேலை பண்ணு அப்படின்பா. என் பேத்தி இங்க இருக்கும்போது கரெக்டா 20 minutes தான் தூங்க, மத்தியானம் நேரம். அப்போ எடுத்துடுவேன், விளக்க மாத்த எடுத்து கரெக்டா எனக்கு இந்த டைமை பார்த்துட்டே பண்ண, அந்த 20 நிமிஷம் ஆறுதல் இவளை ஒண்ணும் பண்ண மாட்டா, அழமாட்டா, ஏதுன்னு ஓட ஆரம்பிச்சிடுவா. அப்புறம் பெருக்கும் போதெல்லாம் இப்படி அங்க இங்க, அப்புறம் என் வழக்க மாத்த அவ பிடிச்ச வைக்க, அது ஒரு மஸ்தியா இருக்கும், ரொம்ப என்டர்டைன்மெண்டா தான் இருக்கும். வேலை முடியணுமே, அவ குழந்தைய அது குழந்தை தூங்குறான்னு சொல்லிட்டு நம்ம தூங்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு தெளிவா இருக்குன்னா இதெல்லாம் சொல்லுவா. சின்ன நியூக்ளியர் ஃபேமிலியில தெரியாது, அப்பா நானும் ஊஞ்சிட்டேன் இவ்வளவு நேரம் அந்த குழந்தை பின்னாடி இருந்து, குழந்தை தூங்குறதா நானும் தூங்குறேன்னா போச்சு. அப்போ அந்த குழந்தை தூங்குற நேரத்துல நம்ம வேலை பண்ணணும். அப்போ அந்த இதுதான் கான்செப்ட், நம்ம இதுன்னு நினைச்சுக்கணும். நம்ம வீட்டுல யாருக்கும் அனுகூலமா இல்ல, நம்ம பண்றதெல்லாம் சரியா படல அப்படின்னா என்ன பண்ணணும், தூங்குறாங்க இல்லையா காலையில, அந்த டைம்ல நான் ஜப்பா பண்ணிடுறேன், அவங்க தூங்குறாங்க இல்லையா அந்த நேரத்துல நம்ம இது பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்து அந்த மாதிரி பண்ணணும். ஆனால் அதுக்கே நம்ம செய்யும் ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னா பண்ணாதீங்க, ஆனா கொஞ்சம் ஸ்மார்ட்டா நம்ம மூவ் பண்ணணும். அவளுக்கு முன்னாடி அவளுக்கு பிடிக்காத நம்ம பண்ண வேண்டிய. இப்ப நானே இப்ப இந்த கிளாஸ் எல்லாம் இப்ப கிடுக்கிடுன்னு முடிக்கிறேன், வந்துடுவாங்க இந்த சனிக்கிழமை வந்துருவாங்க, எங்க வீட்டுக்காரெல்லாம் எல்லாரும் வந்துருவா, இருக்காங்க. இருந்தாலும் அப்புறம் கிடு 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 கிடுன்னு இருக்கும். அப்புறம் ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குது, அப்புறம் இந்த 2 weeks ஐ வில் பி பிஸி. சரி அப்புறம் 2 கட்டான பண்ணவும் முடியாது, அந்த மாதிரி இதை விட 4 நாளைக்கு எடுத்து வேணும். ஸோ கண்டினியூஸா 4 days இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சேன். உங்களுக்கு எல்லாம் சௌரியமா இருந்தா க்ளோஸ், ஐ ஹேவ் டு ஆஸ்க் யுவர் பெர்மிஷன் ஆல்சோ. இல்ல மாதாஜி ரொம்ப டூ மச்சா இருக்குன்னா வேண்டாம். அப்ப என்னது, நம்ம தான் ஸ்மார்ட்டா மூவ் பண்ணுவோம். அவங்களுக்கு பிடிக்கலையா, சரி அவங்களுக்கு முன்னாடி பண்ண வேண்டாம், நம்ம அவங்க பின்னாடி பண்ண, நம்ம வேலை அப்ப பண்ணதான் வேண்டாம். நீ என்னவோ பேசுறேன்ப்பா, வேற எங்க போறது தெரியாது. ஹரே கிருஷ்ணா. எஸ் நெக்ஸ்ட் யார் படிக்கணும், யார் படிச்சா இப்போ
நீங்க தான் படிக்கணுமா? கீதா மாதாஜி தான். எஸ் மாதாஜி. படி. பக்தி என்பது ஒரு வகையான பயிரிடுவதை போன்றதாகும். பயிரிடுதல் என்று கூறினாலே அங்கு நாம் செயலையே குறிப்பிடுகின்றோம். ஆன்மீக பயிரிடுதல் என்பது சில போலி யோகிகள் கற்பிப்பதைப் போல தியானிப்பதற்காக சோம்பேறியாக அமர்ந்திருப்பதை குறிப்பதாகாது. அத்தகைய தியானம் பக்தி தொண்டை பற்றி தகவலை அறியாதவர்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். இக்காரணத்திற்காக இது சில சமயங்களில் கவனத்தை திருப்பும் பௌதீக செயல்களை தடுக்கும் ஒரு உபாயமாக பரிந்துரைக்கப்படுகிறது. குறைந்தபட்சம் தற்காலிகமாக எல்லா அபத்தமான செயல்களையும் நிறுத்துவதே தியானம் என்பதாகும். ஆனால் பக்தி தொண்டு அர்த்தமற்ற எல்லா பௌதிக செயல்களுக்கும் முடிவு கட்டுவதோடு ஒருவரை அது அர்த்தமுள்ள பக்தி தொண்டிலும் ஈடுபடுத்துகிறது. ஸ்ரீ பிரகலாத மகாராஜா பின்வருமாறு பரிந்துரைக்கிறார்: ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, இது கண்டினியூஷன் தான். ஓகே, வெயிட் பண்ணு. ரொம்ப நல்லா கொடுத்துருக்கா இல்லையா? நம்ம வந்து என்னெல்லாமோ புக் படிக்கிறோம், திரும்பி படிக்கணும். இதையே திரும்பி படிக்கலாம். ஈஷோ திரும்பி படிக்கலாம். நெக்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் திரும்பி படிக்கலாம். சோ பக்தி என்பது என்னது? ஒரு பயிர். நம்ம இது பகவத்கீதையிலையும் வந்திருக்கு. நம்ம உடல் என்பது 8வது சாப்டர், லாஸ்ட் 18 சாப்டர்லயும் வரும். 13 சாப்டர்ல நம்ம உடல்ங்கிறது ஒரு களம் மாதிரி. அந்த களத்துல என்ன பயிரிட்டாலும் வளரும். ஒரு நிலத்துல வந்து அந்த சீசனல் கிராப்ஸ் எல்லாம் போடுவான். சோ அதே நிலம் தான். ஆனா என்ன, அந்த சீசனுக்கு என்ன ஏத்தா போல இருக்கோ அந்த நிலத்தை விளைச்சல் போட்டோம்னா அது வளையும். அதே போலதான் நம்ம உடம்பும் அப்படிதான். எப்படி வளைஞ்சு கொடுக்கணுமோ களிமண் மாதிரி எல்லாம் எப்படி வேணா ஷேப் எடுத்துக்கலாம். நம்ம வந்து சோம்பேறியா அதே நம்ம வந்து ரொம்ப ரிலாக்ஸிங்கா அப்படி பண்ணா அது அப்படியே ஹேபிட் ஆயிடும். அதான் சொன்னேன், காலையில சீக்கிரம் இந்த பழகிட்டோம்னாக்கா, ஆனாலும் ஒரு இதுக்கு வந்து அலாம் வச்சுதான் இருக்கும். ஏன்னா எங்கேயோ தூங்கி போயிட்டோம்னா அப்படின்னு. ஆனா மோஸ்ட் ஆஃப் த டைம், ஐ திங்க் 99.9% நான் தான் அதை ஆஃப் பண்ண வேண்டியிருக்கு. என்னைக்காவது இல்ல லேட்டா படுத்துனாலும் சொல்றேன், அந்த பாடி கிளாக் வேக்ஸ் அப், நம்ம வந்து எழுப்பி விட்டுடும் அதை. சோ அந்த மாதிரி நம்ம வந்து பழக்கப்பட்டிருக்கோம். சோ பக்தி என்பது ஒரு வகையான பயிரிடுவதை போன்றதாகும். பயிரிடுதல் என்று கூறினாலே என்னது, அங்கு நாம் செயலை தான் குறிப்பிடுகிறோம். இப்ப பக்தி தோண்டு என்னது, நான் மனசார பக்தி பண்ணேன் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அதுக்கு செயல் புரியணும். என்ன புரியணும்? ஜபங்கிறதே ஒரு செயல் தான். பகவான் இதை கிளாஸ் அட்டன் பண்றது ஒரு செயல் தான். பகவானுக்கு ஆஃபர் பண்றது ஒரு செயல் தான். நீ சும்மா ஆஃபர் பண்ண முடியுமா? குக் பண்ணமே, அது குளிச்சுட்டு தான் குக் பண்ணோம். எச்சப்படாம குக் பண்ணோம். அவருக்கு எது வேணுமோ அதை தான் நம்ம குக் பண்ணோம். இல்ல எனக்கு இது சாப்பிட பிடிக்கும் அதனால நான் பண்ணினேன், உங்களுக்கு ஆஃபர் பண்ணேன், அந்த மாதிரி எல்லாம் முடியாது. பகவானுக்கு என்ன வேணுமோ அதை தான், அவருக்கு என்ன அனுகூலமோ. அடுத்து வருமே நெட் ஆஃப் டிவோஷன், அதுல படிக்கலாம். என்னமோ நிறைய பக்தி ரோடு எல்லாம் நிறைய நமக்கு வந்து எடுத்து சொல்றான். சோ என்னது, அங்கு நாம் செயலை தான் குறிப்பிடுகிறோம். செயல் புரிஞ்சாதான் வந்து பக்தியில நம்ம வந்து எவ்வளவு முன்னேறாங்க. என்னது கர்மா, அது கர்மா செயல் தான், எனக்கு கர்மா தானே. சோ ஆன்மீக பயிரிடுதல் என்பது சில போலி யோகிகள் கற்பிப்பதை போல தியானத்து சும்மா போலி யோகி என்னன்னா ஞானிஸ் அப்படின்னா அந்த அத்வைதிஸ் என்ன பண்ணுவான்னா, உருவம் இல்லாதக்கு ஜஸ்ட் அப்படியே ஒரு தியானம் பண்ணுவான். சோ அது வந்து பண்ற அவளை வந்து நம்ம பழிச்சு சொல்ல வேண்டாம். அவளுக்கு அதுதான் வந்து இது சௌகரியமா இருக்கும். ஆனா நம்ம எல்லாம் ரொம்ப பாமர மக்கள், நமக்கு எல்லாம் அவ்வளவு எல்லாம் ஞானம் கிடையாது. ரொம்ப நியோஃபைட் பேபிஸ். நம்ம ஒரு குழந்தைக்கு என்ன தெரியும் இல்லையா? நம்ம அதுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும். பல்லு இல்லாத குழந்தை இருந்தாலும் என்ன பண்ணுவோம், நம்ம மசிச்சு மிக்சியில போட்டு அடிச்சு அந்த பருப்பு சாதம் இருக்கும், அதை கடிச்சு சாப்பிட்றதுக்கு பல்லு இல்லைன்னா என்ன பண்ணுவோம் நம்ம. ஆனா அந்த புரோட்டீன்ஸ் போனவன்னு சொல்லிட்டு அந்த பருப்பு எல்லாம் போட்டு நெய் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் பண்ணி மிக்சியில ஒரு இது குழந்தையதான் நினைவு வருது. அந்த சைல்ட்ஹுட் டேஸ்ல என்னெல்லாம் பண்ணிருப்போம். அந்த மாதிரி இன்னும் குழந்தைக்கு பல்லு இல்லை நம்ம என்ன பண்ணுவோம், அது போல நம்ம வந்து செயல் பண்றோம். அந்த குழந்தைக்கு ஆகாரம் ஊட்டுறது இல்லையா? அதே போலதான் பகவானுக்கு வந்து நம்ம சேவை. அது அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை பார்த்து தான் இப்பவுமே நான் நினைப்பேன். குழந்தைய நினைச்சுனா போறோம், அந்த குழந்தைக்கு நம்ம எப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணுவோம், அதை குளிப்பாட்டுவோம், எல்லாம் பண்ணுவோம். அது போல பகவான் வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். சோ ஆன்மீக பயிரிடுதல் என்பது சில போலி யோகிகள் என்ன பண்ணுவா, மெடிடேஷன் பண்ண பகவான் எவ்வளவு நேரம் தான் சும்மா உட்காந்துட்டு மெடிடேட். அது வந்து மனசுங்கிறது எப்படி அலப்பாஞ்சுட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிக்காது. இல்ல அதனால நான் மெடிடேட் பண்றேன் சொல்றதுக்கு தான் நம்ம சொல்லாமே தவிர ஒரு நிமிஷம் கூட நம்மளால வந்து கண்ட்ரோல பண்றவா இருக்கா. பட் நம்மள மாதிரி நியோஃபைட்டுக்கெல்லாம் முடியாது. இப்ப நம்ம என்ன திரும்பி அந்த மனசை எடுத்துக்கணும். அதான் ஹரே கிருஷ்ணா அப்ப நம்ம சொல்றதையும் கேட்டுட்டு பகவான் தியானம் பண்ணி, இப்ப நீங்க சொன்னாலே மாதாஜி சத்யபாமா மாதாஜி சொன்னப்பல ஜெயஸ்ரீ மாதாஜி அந்த இது லோகோ அந்த டிபி அதை பார்த்துட்டே பண்ணேன்னு. எஸ், சோ நைஸ். சோ இதை கண் முன்னாடி நமக்கு ஏதோ உருவம் வேணும், அதை பார்த்துதான். அருபவாதிகளுக்கு எல்லாம் என்னத்தை பார்ப்பா, எல்லாத்தையும் பார்ப்பா.
ஆனா கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு எவ்வளவு கஷ்டம். அப்ப வந்து ஒரு கண்ணை முடிக்கணும் தான். ஆனா ஃபுல்லா முடினா தூக்கம் வந்துன்னு சொல்லிட்டு குருவோர் மத்தியே இந்த குரு அங்க வந்து பாதி தொண்டு பாதி மூடினும் இருக்கணும், இங்கேயும் இருக்கணும், மனசில் லயிக்கணும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டம் அது. ஆனா அதெல்லாம் போலினே கொடுத்துட்டா. போலி யோகிகள் வந்து ஏன்னா பண்றேன்னு சொல்லுவாளே தவிர அவ அவ்வளவு பண்றாளான்னு டவுட் தான். நம்மளோட அப்படி இல்ல. பக்தி தொண்டு இஸ் சோ ஈஸி அண்ட் ஓப்பனா நம்ம வந்து பக்தி பண்ணணும், பிராக்டிஸ் பண்ணலாம். அப்ப என்னது பல யோகி இந்த போலி யோகிகள் கற்பிப்பதை போல தியானிப்பதற்காக சோம்பேறியாக அமர்ந்திருப்பதை குறிப்பதாகாது. சோம்பேறின்னு சொல்லிட்டாங்க. ஆனா தியானம் பண்றேன்னு சொல்லிட்டு இப்ப ஹாஃப் அன் ஹவர் 1 hour 2 hours உட்காந்து அப்படியே பகவான் மெடிடேட் அவ தூங்குறாலும் நமக்கு தோணும். ஆனா சொன்னா அப்பா ஐ ஹேட் அ குட் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவா. தெரியாது, பண்றவங்களுக்கு தான் தெரியுமா இருக்கும். என்னாலும் கொஞ்ச நேரம் சும்மா இருக்க முடியாது. நமக்கு என்ன சேவை புரியணும் பகவானுக்கு, அவ்வளவுதான். ஒரு இது பண்ணியாச்சா சரி பஜன் பாடு, டான்ஸ் ஆடு, நல்லா ஹரே கிருஷ்ணா டான்ஸ், ஏதோ உங்களுக்கு எது பிடிச்சதோ அதெல்லாம் பண்ணும். சோ அந்த மாதிரி சும்மா எல்லாம் உட்காரத்துக்கு நம்ம சொல்லல. ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு ஆக்டிவா இருக்கும். காது கண்ணு மூக்கு எல்லாமே ஆக்டிவா இருக்கும். சோ புட் யூஸ். பட் என்னத்துக்கு யூஸ் பண்ணணும்? பகவானை கொடுத்து அந்த அப்படியே சேனலைஸ் பண்ணிடணும். திருப்பி அந்த இதுல பண்ணும்போது என்ன எல்லாம் ஒழுங்கா ஒர்க் பண்ணும். சோ அத்தகைய தியானம், அந்த மாதிரி தியானம் பண்றோம். அரூபவாதிகள்லாம் தியானம் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் பக்தி தொண்டை பற்றிய தகவலை அறியாதவர்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். அத்தகைய தியானம் பக்தி தொண்டை பற்றி தகவலை அறியாதவர்களுக்கு, பக்தி தொண்டுன்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா அவள் அந்த ஞானிசம் அத்வைத்திக் ஃபாலோவர்ஸ் எல்லாம் அவளை விட அவளுக்கு வந்து நல்லதா மெடிடேஷன் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படி இப்படின்பா. ஆனா இக்காரணத்திற்காக இது சில சமயங்களில் கவனத்தை திருப்பும் பௌதிக செயல்களை தடுக்கும் ஒரு உபாயமாக பரிந்துரைக்கப்படுகிறது. இக்காரணத்திற்காக இது சில சமயங்களில் கவனத்தை திருப்பும் பௌதிக செயல்களை தடுக்கும். மெடிடேஷன் பண்ண வந்து பௌதிக செயல்ல இருந்து கொஞ்சம் விடுபட்டு இப்படி உட்காந்து அது வேணா அந்த மாதிரி வேணா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால வந்து அவ சொல்லியிருக்கா மெடிடேஷன் பண்ணு அப்படின்னா இந்த வேற ஒன்றுக்கும் கான்சன்ட்ரேஷன் போகாம இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு. பட் ஹவு லாங் யூ கேன் பி தட் இல்லையா? ஒரு மைண்டுனா எங்கேயோ போகும். ஒன்னெல்லாம் அமெரிக்காவை சுத்திட்டு வரும். அவங்க எல்லாம் பிளான் பண்ணுவா. அந்த மெடிடேஷன் உட்காரும் போது எல்லாம் நினைவு வரும், அதை பண்ணணும் இதை பண்ணணும். அவர் குறைந்தபட்சம் தற்காலிகமாக எல்லா அபத்தமான செயல்களையும் நிறுத்துவதே தியானம் என்பதாகும். இதை பண்றேன் ஒன்னும் பண்ணாதே. ஜஸ்ட் பிசிக்கலி யூ பி ஒரு ஹால்ட் பண்ணு. பிசிக்கலா ஒண்ணும் பண்ண போறது இல்ல. கையெல்லாம் இப்படி கட்டிக்கோ, இல்ல வாட்டவர் நம்ம அந்த முத்ரா எல்லாம் வச்சுக்கோ. கண்ணு வந்து இப்படி குருவோர் மத்திய இங்க குருவத்துக்கு நடுவர் இப்படி எல்லாம் இப்படி. மனசை எங்க கொண்டு போறது? அப்போ கண்ணு காதெல்லாம் ஒரு மாதிரி வச்சுக்கலாம். மனசு கட்டுப்படுறது படுத்துறது ரொம்ப கஷ்டம் தான். 6th சாப்டர்ல அர்ஜுனனே சொல்லிட்டார், இது என்னால முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. அவனுக்கே முடியலையா. அவன் வந்து சின்ன வயசுல இருந்து ரொம்ப ஒரு ஆர்ச்சர், கிரேட் இது கான்சன்ட்ரேஷன் எல்லாம் உண்டு அவனுக்கு. அவனுக்கே கஷ்டம், நம்மளாலே முடியவே முடியாது. சோ அந்த மாதிரி அப்போ ஒரு தற்காலிகமா வேற ஒண்ணும் பண்ணாதே, பகவான் தியானம் எடுத்து உட்காரு அப்படின்னா ஒன்னா அது வேணா அதுக்கு பொருந்துமே தவிர அதுக்கும் நம்ம பக்தி தொண்டுக்கும் மேட்சே கிடையாது. ஆனால் பக்தி தொண்டு அர்த்தமற்ற எல்லா பௌதிக செயல்களுக்கும் முடிவு கட்டுவதோடு நம்ம என்ன பண்றோம், அவளும் அர்த்தமற்ற இதெல்லாம் என்னது பௌதிக பொருள்ல இருந்து விடுபட்டு இதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவா. நம்மளும் அதான் பண்றோம், அர்த்தமற்ற செயலை பண்ணாதே. ஆனா என்ன பண்ணுவோம், அதே செயலை அந்த கண்ணு காது மூக்கு வேற விதமா பகவானை குறித்து அவனுக்கு சாப்பிடணுமா, எஸ் பகவானுக்கு நல்ல இதெல்லாம் பண்ணலாம் அவருக்கெல்லாம் பண்ணி. ஆனா அப்கோர்ஸ் நோக்கம் என்ன இருக்கணும், எனக்கு சாப்பிடணும், அதனால நான் பகவானுக்கு ஆஃபர் பண்றேன், பகவானுக்கு ஆஃபர் அந்த இருக்கக்கூடாது. பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அப்படிதான் இருக்கும். ஆனா வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அப்புறம் நம்ம சாப்பிடலாம். இல்ல எனக்கு பாட்டு பாட பிடிக்கும், அழகா பாடலாமே, பஜன் பாட்டெல்லாம் அடுத்து பாடலாம். பிக்சர் பாட்டுக்கு பதிலா பஜன் பாட்டை பாடலாம். சோ பகவானை தியானிக்கிற போலையும் இருக்கும், எனக்கு நல்ல குரல் வளம் இருக்கு, எனக்கு பாட்டு பிடிக்கும் அப்படின்னா அழகா பாடலாமே. இல்ல டான்ஸ் ஆட பிடிக்குன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தோடு சொல்லிட்டு டான்ஸ் ஆடலாம். சோ அது என்னது, அர்த்தமற்ற எல்லா பௌதிக செயல்களுக்கும் முடிவு கட்டுவதோடு ஒருவனை அது அர்த்தமுள்ள பக்தி தொண்டிலும் ஈடுபடுத்துகிறது. சோ 2 in 1 ஆயிடும். நம்ம அதையும் பண்ண மாட்டோம், பண்றோம், காது கண்ணு மூக்கெல்லாம் யூஸ் பண்றோம், ஆனா நல்ல விதத்தை யூஸ் பண்றோம். ஒண்ணு கட்டுப்படுத்தி அந்த மாதிரி மனசுக்கு கட்டுறோம், அந்த மாதிரி இருக்கிறது கஷ்டம். அதெல்லாம் அத்வைத்திக் பிரின்சிபல் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம அதை பண்றதில்லை. ஸ்ரீ பிரகலாத் மகாராஜர் பின்வருமாறு பரிந்துரைக்கிறார். என்ன சொல்றார், ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு, ஸ்மரணம் பாத சேவனம், அர்ச்சனம் மந்திரம் தாசியம், சக்கியம் ஆத்ம நிவேதனம். சோ இதுதான் பக்தி தொண்டின் இது யார் படிக்கிறார்? அடுத்தது யார்? கீதா. பக்தி தொண்டின் 9 விதமான வழிமுறைகள் பின்வருமாறு. 1. பரமபுருஷ பகவானின் திருநாமங்களையும் பெருமைகளையும் கேட்டல். 2. அவரது புகழினை கீர்த்தனம் செய்தல். 3. பகவானை நினைவிற்கொள்ளுதல். 4. பகவானுக்கு பாத சேவை செய்தல். 5. விக்கிரகத்தை வழிபடுதல்.
6 பகவான் முன் விழுந்து வணங்குதல். 7 பகவானின் சேவகனாக செயற்படுதல். 8 பகவானுடைய நண்பனாக பழகுதல். 9 பகவானிடம் பூரண சரணாகதி அடைதல். ஸ்ரவணம் அல்லது செவியுறுதல் என்பது உன்னத அறிவை பெறுவதில் முதல் படியாகும். அங்கீகரிக்கப்படாத நபர்களிடமிருந்து கேட்கக்கூடாது. ஆனால் பகவத்கீதையில் 4.34 பரிந்துரைக்கப்பட்டுள்ளதைப் போல சரியான நபரை நாடி செல்ல வேண்டும். தத் வித்தி பிரணிபாத்தேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானின தத்துவ தர்ஷினக. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்வி கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, இதை வந்து முன்னாடி நம்ம படிச்சது என்ன பகவத்கீதால வந்ததுதான். சோ 9 இது என்னது, ஃபர்ஸ்ட் கேட்கறது, காதால கேட்கறது, ஸ்ரவணம். அதுதான் வந்து சான்ஸ்கிரிட் ஸ்ரவணம்னா என்னது, தமிழ்ல கேட்டல். என்னது கேட்டல்? பகவானோட திருநாமங்கள் கேட்டல். ஏன்னா காது கொடுத்துருக்காரு, ஒன்னும் கேட்க கூடாது, அப்படியே மூடி இருக்கணும்னா எப்படி முடியாது, ஏதோ கேட்கணும். பிக்சர் சாங் கேட்க வேண்டாம், இப்போ பஜனை எல்லாம் கேட்கலாம், பகவானோட நாமங்கள். அதனாலதான் கிளாஸா அட்டென்ட் பண்ணிக்கலாம். இப்போ என்னது, நல்ல விஷயங்கள் தான் வரும். அங்கே கிளாஸ் வந்து கொஞ்சம் தான் கிருஷ்ணரை பத்தி பேசுறா, நிறைய காசிப்பிங் தான் இருக்கிறா, அந்த கிளாஸ்க்கு போக வேண்டாம். ஸோ வி ஹேவ் டு டிசைட். ஏன்னா சங்கம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், அது எப்போ மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ திருநாமங்களையும் பெருமைகளையும் பகவானுடைய பெருமைகளையும் கேட்கல், அது வந்து கேட்டல், அது வந்து ஃபர்ஸ்ட். அப்புறம் அவரது புகழினை கீர்த்தனம் செய்தல். சரி, இதெல்லாம் இவ்வளவுலாம் கேட்டோமே, நம்ம கொஞ்சம் பாயத்தோடு கொஞ்சம் பழகலாமேன்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் தான் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ண புதுசா நமக்கு வருமா? வரும். ஒரு வாட்டி சொல்லுவோம், 2 வாட்டி, அப்புறம் 3ஆவது வாட்டி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 இப்படிலாம் வரும், ஒரு மாதிரி எல்லாம் வரும். அப்புறம் என்ன, பழகி அப்படியே நம்ம கவனம் இல்லைன்னா கூட அப்படியே போயிட்டே இருக்கும். நாக்கு பழகிறது. இந்த அவரது புகழினை கீர்த்தனம் செய்தல், அப்புறம் பகவானை நினைவு கொள்ளுதல். இதுதான் ஃபர்ஸ்ட் 3 எதுல வந்துடுறது, நம்ம ஜப்பா பண்றதுலயே வந்துடுறது. நவவித பக்தியில இந்த 3 வந்து இதுலயே ஜப்பாலேயே வந்துடும். நம்ம சொல்றதையே நம்ம வந்து காதால கேட்டுக்கிறோம். அதை வந்து பகவானை நினைத்து நம்ம பண்ணும்போது என்னது, சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இது மூணும் வந்துடும். அப்புறம் பகவானுக்கு பாத சேவை வந்து பகவானுக்கு அர்ச்சனை. இப்ப ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டுல போட்டோ தான் இருக்குன்னா பாத சேவனம் என்னது, பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணும். இந்த பாதத்துல ஒரு பூ அர்ச்சனை ஆஃபர் பண்ணலாம். துளசி, மெயினா துளசியை வந்து அவரோட பாதத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணலாம். சோ இதெல்லாம் பாத சேவை. வேற ஒண்ணும் இல்ல, பாத சேவைனா அவரோட பாதத்தை தொட்டு வணங்கி. அதனால இப்ப நம்ம காலையில அந்த இதெல்லாம் நீங்க பார்க்கணும், மங்களாரத்தின் போது ஜூம் பண்ணுவா. ஃபர்ஸ்ட் இந்த கால்ல இருந்து ஆரம்பிப்பா, அப்படியே கேசாதி பாதம், அந்த பாட்டெல்லாம் இருக்கும், எல்லாம் மோஸ்ட் ஆஃப் இருக்கும் பாதத்திலேருந்து இருந்து கேசம் வரைக்கும் அப்படி போய். அந்த மாதிரிதான் பகவான் வந்து இவன் கோயில பண்ணா. மோஸ்ட்லி கோயில பார்த்தீங்கன்னா பாதமே காணாது, என்ன பூவும் அது இதுமா இருக்கும், நமக்கு தெரியாது. சரி, பார்க்கலாம், அந்த இடத்த பாத்துக்கிறது அவ்வளவுதான். இப்ப இங்கே வந்து நமக்கு தெரியாத ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜியோட அந்த போட்டோ தான் பார்த்துட்டே பேசிட்டு இருக்கேன். சோ சிலப்போ தெரியாது, ஆனா அவ வந்து காட்டுறாங்க. ஒரு பாதம் இப்படி ஒரு மாதிரி சைட்ல போஸ் கொடுத்து நிக்கிறது, அவரோட பாதத்தை வந்து அந்த மருதாணி இட்டுனா போல பாதம் நல்லா இருக்கும் அதை பாக்குறதுக்கு. சோ அதெல்லாம் பார்த்தாலே நமக்கு ரொம்ப புண்ணியம். அது என்ன புண்ணியம், அதுவும் ஒரு நாளைக்கு நம்ம வந்து இதுலயே போடணும். காத்தால வந்து மங்களாரத்தி பார்த்து அதை மாதிரி இதுலயே போடுறேன், இனிசியேஷன். இப்ப நேரம் இல்லை இல்லையா அன்னைக்கு மங்களாரத்தி பார்த்தேன்னா என்ன அதோட விசேஷம் சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துருக்கான். எல்லாருக்கும் இது நெட்டுன்னு எல்லாம் ஓப்பன் தான், எல்லாரும் படிக்கலாம். இதனால யாரோ ஒருத்தர் சொன்னாதான் உதவுது. என்ன சொல்றது, எல்லாம் ரெடியா பண்ணி இப்படி பிளாட்டர்ல கொடுத்தோம்னா இந்த சாப்பிடுன்னு சொன்னதான் ஏன் இது வந்து ஒரு சாதா ஒரு என்னது சாப்பாடா இருக்கும். அது போயிட்டு யாரோ பண்ண ரொம்ப நல்லா இருக்குமோ, அதை நம்மள வீட்டுல கூட பண்ணலாம், நம்மளே பண்ணா கூட வரும். இருந்தாலும் யாரோ பண்ணி கொடுத்த ஒரு, நீங்களா இப்ப காப்பி டீ குடிக்கிறவாடுக்கு சொல்லலாம், நம்மளே காப்பி குடிச்சு அந்த ஒரு காலத்துல இப்படிதான் எல்லாரும் சொல்லுவா, எனக்கு தெரியாது. நம்மளையே போட்டு கூட யாராவது எடுத்து போட்டு கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்பா, என்ன டிஃபரன்ஸ் தெரியாது. சோ அந்த மாதிரி வந்து எதுக்கு நான் சொன்னேன், பாத சேவனம் எதுக்கு சொன்னேன் நான்? ஷோ பயங்கரமா இருக்கும், எங்கேயோ போறது, திரும்பி என்னை கம் பேக், ஐ ஃபர்கெட். ஓகே, பகவானுக்கு வந்து பாத சேவனம் பண்ணலாம். அப்புறம் என்ன, அவரோட போட்டோ இருக்கலாம், எதுவா இருக்கலாம், ஃபர்ஸ்ட் பாதத்தை வந்து தொட்டு நமஸ்காரம் பண்றது, அதுதான் பாத சேவனம். அப்புறம் விக்கிரகத்தை வழிபடுதல். விக்கிரகம், ஃபுல் விக்கிரகம் நம்ம வீட்டுல வைக்கணும்னு பெரிய விக்கிரகம் எல்லாம் வச்சுக்க கூடாது. அப்புறம் அது உயிர் வந்தா போல நமக்கு அது எல்லாம் பண்ணணும், மணி அடிச்சு சங்கூதி அதுக்கெல்லாம் ஆரத்தி எடுத்து டைம் டு டைம் ஆகாரம் பண்ணி எல்லாம் ஒரு. அப்படி இல்ல, யாரோ கிஃப்ட் கொடுத்துட்டாங்க, நல்ல பெரிய சிலையா கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணலாம், ஒரு ஆர்டிஃபெக்ட் மாதிரி ஒரு நம்ம ஏதோ ரூம்ல ஃப்ரண்ட் ரூம்ல அழகா அப்படி ஒரு லைட் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி டெக்கரேட்டிவ் மெட்டீரியலா வச்சிருந்தா ஓகே. சுவாமி ரூம்ல வச்சுட்டோம்னாக்கா டெஃபினட்டா அவர் வந்து
தினமும் பூ போடணும், தினமும் ஆரத்தி காட்டணும், தினமும் நிவேதியம் பண்ணணும், பண்ணிதான் ஆகணும். தினம் ஒரு வாட்டி இல்ல, 4 வாட்டி பண்ணணும். சோ அதனாலதான் வந்து we should always avoid. ஏன்னா கோயில்ல பண்றப்ப நம்மளால முடியாது. ஆனா ஆசையா நம்ம வந்து கோயில வச்சு நம்ம பூஜா முறையில பூஜா ரூம்ல வச்சுட்டோம்னா நம்மளால பண்ண முடியுமா? சில நாளைக்கு நமக்கே முடியாது, இல்ல வெளியில போயிட்டோம், பகவான் பட்னி போடுறப்பல ஆயிடும். கோயில் எல்லாம் நமக்கு முடியாது. அந்த ஒரு ஆள் இல்லையா, வேற ஒருத்தர் இருப்பார் ஆச்சார இது பண்றது, பூஜாரி இல்லையா? சோ அவளால முடியும். நம்ம அப்ப எப்படி சிம்பிளா பண்றோம். சிம்பிளா என்னது, ஆரத்தி நினைச்சிட்டு கற்பூரம் தான் ஆரத்தி அப்படிங்கிற ஒரு ஊதுபத்தியை காட்டணும்னு ஒரு ஆரத்தி தான் அது. இல்ல எங்க வீட்டுல ஊதுபத்தியும் இல்ல, கற்பூரம் இல்ல, கையால இப்படி பண்ணுங்க, இல்ல கையால இப்படி மனசார பண்ணும். சோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது வந்து பகவான சேவை பண்ற போலதான் பாத சேவனம் விக்கிரகத்தை வழிபடுதல்னா இதுதான். அப்புறம் பகவான் முன் விழுந்து வணங்குதல், எஸ் நமஸ்காரம் பண்றோம். அதெல்லாம் நமக்கு எல்லாம் சொல்லியே கொடுக்க வேண்டாம் இல்லையா? வி டூ தட். கோயிலுக்கு போனாலும் பண்றோம். அப்புறம் பகவானை சேவகனாக செயற்படுதல். நம்ம ஹியூமன் பீங்கா இருக்கும். நம்ம வீட்டுல நான் தான் எப்பவும் சொல்றோம்ல, நாய் வளர்த்து என்னதான் வளர்த்து. இப்போ கீதா மாதாஜி பேரட் இருக்கு. ஹரே கிருஷ்ணா நீங்க சொல்ல அதுவும் சொல்லுமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே சொல்லுமா இருக்கும். ஆனா அது மைண்ட் இருக்குமா அதுல, நான் கிருஷ்ணரை தான் வழிபடுறேன், அதெல்லாம் தெரியாது. நீங்க நமஸ்காரம் பண்ண அது காப்பி தட். பட் அதை பண்றதுக்குள்ள இது அப்ப யாருக்கு அந்த மூளை இருக்குன்னா ஹியூமன் பீயிங் தான் இருக்கு. சோ நம்ம வந்து ஒரு ஹியூமன் பீங்கா இருக்கிறதுனால நம்மளோட ஃபர்ஸ்ட் என்ன தர்மம், பகவானுக்கு சேவை புரியும், சேவகனாக இருக்கிறது தான். சோ பகவானை சேவகனாக செயற்படுதல், பகவானுடன் நண்பனாக பழகுதல். அவர் அதிகாரம் அவரை வந்து இது எழுத அவர் சொல்றதை நம்ம கேட்கணும் பயந்துண்டு. அது மாதிரிலாம் பகவான் கண்ணு குத்திடுவார் இப்படி எல்லாம் சின்ன வயசுல எல்லாம் குழந்தை சொல்லி வளர்த்துவார். இல்ல பகவான் இஸ் நாட் எனிமி டு எனிவன். அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான். ஒரு வாட்டி நம்ம சொன்னாலே ஒரு பக்தன்னு ஆயிட்டாலே, எப்போ பக்தனாவும் கொஞ்சம் நம்ம நாமஸ்மரணம் சொன்னாலே வந்துடும். நம்ம அந்த எந்த பிராக்கெட்ல வந்துடும், ஒரு பக்தனோட கேட்டகரியில் வந்துடும். அப்புறம் அவர் சொல்லுவார், என் பக்தனை யாரு என்ன துன்புறுத்தினாலும் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், இஸ் இன் மை கஸ்டடி அப்படின்னு. அந்த ஒரு எண்ணம் நமக்கு வந்துடுதுன்னா நான் பகவானை நல்லா வழிபடுறேனே, இன்னும் நிறைய பண்ணுவேன். அப்போ அவருடைய அந்த என்னது நெட், அவரோட அந்த என்னது காப்பு அதுக்குள்ள வந்துட்டோம்னா என்ன யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, அவர் என்ன பார்த்துப்பார். அந்த ஒரு தைரியம் வந்ததுன்னா நிறைய விஷயங்கள் பண்ணலாம் நம்ம. சோ என்னது பகவானுடைய நண்பனாக பழகுது. பகவான் வந்து பயந்துட்டு எல்லாம் வேண்டாம். பகவான் பயந்துட்டு சில பேர் ஐயோ தெய்வ குற்றம் ஆயிடுமோ அதாகுமோ, பகவான் எல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டார். ஓ உனக்கு தெரியலையா, நீ இதுதான் பண்ணிய பரவாயில்ல போ. அப்புறம் உனக்கு அந்த புத்தியை நான் தான் ததாமி புத்தி யோகம் தான். நமக்கு புத்தி அவர் தான் கொடுக்கற சொல்றாரு. உங்களுக்கு அந்த என்ன ஞானத்தையும் அவர் தான் கொடுக்குறாரு. ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு இந்த தேவரை நம்ம வழிபடுறோம், தேவியை வழிபடுறோம்னா உனக்கு அதுல ஒரு திருப்தி வருதா, ஓ அந்த தேவி உனக்கு கொடுக்குறான்னு உனக்கு தோணுதா, சரி அந்த புத்தியை நான் உனக்கு கொடுக்குறேன், இன்னும் பண்ணு, நிறைய பண்ணுன்னு தான் சொல்றாரு. ஆனா அதனாலதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் நான் சொல்லலை, பகவத்கீதையில கொடுத்ததுதான் நான் எனக்கு தெரிஞ்சுன்றது அதெல்லாம். சோ அதனால அவர் ஒன்னும் கோச்சுக்க மாட்டார். என்ன நீ பண்ணாம அந்த தேவிக்கு பண்றதெல்லாம் கோச்சு பண்ண மாட்டார். சோ பகவானுடன் அவர் வந்து நண்பனா தான் இருக்கார். நம்ம கூட நம்மளும் நண்பனாக பழகலாம். எனக்கு என்னவோ அது குழந்தையா தான் நான் எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி குழந்தையா எனக்கு பிடிக்கும். மேபி கிட்ஸ் டீச்சர் தான் ஐ லைக். ஐ ஆல்வேஸ் லைக். எங்க போனா ஒரு குழந்தைகள் கூட ஒரு அட்ராக்ஷன். எங்க வீட்லயே அப்படி எல்லாருமே இவரும் அப்படிதான். குழந்தைகள் இருந்தா வி டாக் மோர். பெரியவா இருந்தா பேச தெரியாது. குழந்தைகள் என்ன வேணா நம்ம எடுத்து சொல்லலாம் இல்லையா அப்படி. அப்புறம் பகவானிடம் பூர்ண சரணாகதி. இதுதான், அவரை நம்பிட்டோம்னாக்கா அது பூர்ண சரணாகதி தான். அதை விட என்ன பண்ணுவோம், விழுந்து நமஸ்காரம் பண்றதுதான் சரணாகதி இல்லை. மனசார அவர் இருக்கார், அவர் என்ன பார்த்துப்பார். ஆனா நான் தான் அவருக்கு ஒண்ணும் பண்றது இல்லை. அவர் என்ன பார்த்துப்பாரு, நான் எப்படி பார்த்துக்க போறாரு. நானும் அவருக்கு எல்லாம் பண்றேனே, எல்லாம் பண்றேன். அதனால அவர் எனக்கு எவ்வளவு கொடுப்பாரு அது கிடையாது. நான் அவருக்கு என்னால முடிஞ்சதெல்லாம் பண்றேன். ஜபம் பண்றேன், காலையில எழுந்துக்கிறேன், எல்லாம் பண்றேன், கோயிலுக்கு போறேன், அது பண்றேன், எல்லாம் பண்ணிருக்கேன். அப்ப என்னையும் கைப்பட போறார். அவர் தான் சொல்றாரு, வாய்க்கவே சொல்றாரு, என் பக்தர்கள் வந்து அழிய மாட்டார்கள். அப்போ வந்து அதுதான் சரணாகதி. சரணாகதி இஸ் டோட்டலி டிபெண்ட் ஆன் இம். ஐ வில் டூ எனிதிங். உனக்கு வந்து எல்லாம் நான் பண்றேன், அப்ப நீ என்ன பார்த்துப்பேன்னு அந்த ஒரு இது கேரண்டி எனக்கு இருக்குன்னு. நம்ம அந்த இது 17 சாப்டர்லயும் அதான் வருது. ஃபர்ஸ்ட் என்ன குவாலிட்டி, ஒரு தெய்வீக குவாலிட்டி என்னன்னா ஃபியர்லெஸ்னஸ், அச்சமின்மை. அப்படி வரும். அச்சம் எப்போ வரும், ஐயோ என்ன ஆகுமோ, நாளைக்கு ஃபியூச்சர்ல என்ன ஆகுமோனாக்கா தட் மீன்ஸ் பகவான்ல பக்தி இல்லை, அவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். பகவான் பேர்ல பாரத்தை போட்டுனா அவர் பாத்துக்கிறார். டெஃபினட்டா அவர் வந்து அவரோட நம்ம பிளான் பண்றதை விட அவரோட பிளான் நன்னா இருக்கும். நம்ம லைஃபை நன்னாவே அமைச்சு கொடுத்துருவார். சோ அதுதான் சரணாகதி, டோட்டலி சரண்டர். இப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு, இது மாதாஜி படிச்சாங்க இல்லையா, நான் இது வரைக்கும் படிச்சாலே. சோ ஸ்ரவணம் அல்லது செவியுறுதல் என்பது உன்னத அறிவை பெறுவதில் முதல் படியாகும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு இதை கேட்டுக்கிறோம் அப்படின்னா, படிக்கிறோம்னா இது காதால தான் கேட்டுக்க முடியும். காதால கேட்டு அது உள்ள வாங்கிக்கிறோம். ஃபுல்லா புரியறதா தெரியாது, ஏதோ ஒன்று போயிருக்குள்ள. ஆனா காதால தான் நம்ம வந்து அந்த நாலேஜ் வந்து எடுத்துக்கிறோம்.
சோ அந்த மாதிரி அப்ப எங்கே படிக்கணும், அங்கீகரிக்கப்படாத நபர்களிடம் கேட்கக்கூடாது. இஸ்கான் எப்படி நம்ம வந்து இப்ப எல்லாம் பார்த்ததுனால நமக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ் வருது. ஏன்னா ஒரு ஆச்சாரியர், அவருக்கு மேல ஒரு ஆச்சாரியர், அவருக்கு ஒரு அந்த சீடர் பரம்பரை, ஆச்சாரிய சீடர் பரம்பரையில நம்ம வந்திருக்கோம். இவர் வந்து 37வது ஆச்சாரியர், நம்ம 32வது ஆச்சாரியர், நம்ம 32 மாதாஜி. 32வது ஆச்சாரியர். அப்ப நம்ம வந்து இப்போ we have some confidence. அப்ப பகவான் சொன்னதெல்லாம் அப்படியே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு என்னது பயம் இல்லாம ஏத்து நம்ம வந்து அவ அப்படி சொல்லியிருக்கலாம் எடுத்து நம்ம வந்து we can follow. அப்ப பாக்கி என்னன்னு பகவத்கீதை பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்கும். நான் எழுதியிருக்கேன், எனக்கு சான்ஸ்கிரிட் தெரியும். இப்ப எனக்கு சான்ஸ்கிரிட் தெரியும்னா நான் கூட அது என்னோட வியாக்கியானம்லாம் போட்டு இல்ல அதுல இப்படி கொடுத்துருக்கா, இப்படி கொடுத்துருக்கா, அதோட வேர்டு இப்படின்னு சொல்லிட்டு நானே எனக்கு தெரிஞ்ச சான்ஸ்கிரிட் எல்லாம் மீனிங் போட்டு எழுதலாம். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கா. சான்ஸ்கிரிட் பண்டிதா பெரிய படிச்சிருக்கா, சான்ஸ்கிரிட்லாம் தெரியும். அவளும் ஆச்சரியர் கேட்டகரியில் வரவே வராது. பட் தேவ் ரிட்டன் புக்ஸ், அவளும் கான்பிடன்ஸுக்கும் எழுதியிருக்கா. பட் நம்ம படிக்கிறது, நம்ம புக்கு அதை வாங்கி படிக்கிறோம்னு நம்ம தான் முட்டை. நம்ம என்ன பார்க்கணும், கரெக்டா பரம்பரையில வந்திருக்கனாக்கா அதை வந்து அவ என்ன சொல்றாலும் அது வந்து இது இருக்காது, கட்டுக்கதையா இருக்காது, சரியா இருக்கும். அந்த பாதையில் நம்ம இருக்கோம்னு நினைச்சுக்கலாம். அப்புறம் ஆனால் பகவத்கீதையில் 4.34 பரிந்துரைக்கப்பட்டுள்ளதை போல் சரியான நபரை நாடி செல்ல வேண்டும். தத் வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன செய்யா. அந்த பிக்சர் என்ன வரும், கிருஷ்ணர் யாரே பலராமர் உட்கார்ந்து இருக்கா, சந்தீபனி ஆசிரமத்தை அந்த சந்தீபனி முனி உட்கார்ந்து சொல்லி கொடுக்குறாரு. கிருஷ்ணருக்கு சொல்லி கொடுக்கறது யாரோ வேணுமா, இல்ல அவருக்குதான் அவரோட பலராமருக்கு சொல்லி கொடுக்க ஆரோ வேணுமா? 2 பேரும் பகவானோட அம்சங்களா தான் இருக்கா. 2 பேரும் அவருக்குதான் எல்லாம் ஞானம் இருக்கே, அவருக்குதான் எல்லாம் இருக்கே, all 6 opulence அவர்கிட்ட இருக்கு. இருந்தாலும் ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுத்துன்னு வந்ததுனால என்னது, அந்த 64 கலைகளும் படிக்கிறதுக்கு அவர் சந்தீபனி ஆசிரமம் போனா, சந்தீபனி முனிவரை சந்தித்து அவர் என்ன சொல்றாரோ பரிப்பிரஷ்னேன சேவையார்த்தம், அவருக்கு சேவையும் புரிஞ்சுட்டு என்னது தத்வித்தி பிரணிபாத்தேனர் அம்புலா, எனக்கு ஒண்ணும் தெரியாது, மை ஸ்லேட் இஸ் கிரீம், நீங்க என்ன சொல்றீங்க? அந்த டிராயிங் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே இன்னசென்ட் அப்படி பாக்குறான், as if எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க என்ன சொல்றோம் அதை கேட்டுக்கிறேன் அப்படின்னு. நமக்கு நம்ம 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 இப்ப நம்மளே ஒரு இந்த டிவோட்டி தான், நியோஃபைட் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சின்ன பிறந்த குழந்தைக்கு எவ்வளவு அறிவு சொல்லக்கூடாது, எவ்வளவு படிச்சிருக்கோம் இல்லையா, ஒண்ணும் படிச்சிருக்காரு. ஆனா அதுலயே நம்ம என்னதான் இல்ல எனக்கு தெரியும், இவன் என்ன இப்படி சொல்றா, இது இப்படி நம்ம வந்து அவளுக்கு சொல்லி கொடுக்க மாட்டான். அதெல்லாம் தப்பு, என்ன அவெல்லாம் அப்படிலாம் சொல்றா, இப்படி இல்லையா நம்ம அவளை திருத்தறதுக்கு பார்ப்போம். சோ அந்த மாதிரி நமக்கு ஒண்ணும் இல்லை, நாலேஜே கிடையாது. ஸ்டில் we will have so much of இது. அவளை பத்தி கமெண்ட் அடிக்கிறதுலன்னா நம்ம எக்ஸ்பர்ட். ஆனா பகவான் கிருஷ்ணரே ஒரு சின்ன குழந்தை ரூபத்துல வந்தப்ப இருந்தது அவ்வளவு ஹம்பிள். இப்ப நம்ம ஒரு ஆசிரியரை அணுகி அது அந்த ஆசிரியர் எப்படி இருக்கணும், நல்ல பக்தி இதுல என்னது பரம்பரை இதுல இருக்கணும். அவர் எப்படி சொல்றாரோ அது அந்த வழியில, ஏன்னா அவர் வந்து உண்மையை கண்டவர் அப்படியே எழுதியிருக்கா, அதோட மீனிங் தான். அப்புறம் உபதேசந்தி ஞானம் ஞானின தத்துவ தர்ஷினா, அவர் வந்து உண்மை கண்டவர், அவர் வந்து அதை பார்த்தவர் ஞானினா. அந்த மாதிரி ஞானிகள் வந்து எல்லாத்தையும் அறிந்தவர், அவெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்டு. அப்ப அவ எப்படி சொல்றாலும் அது வந்து நம்ம ஏத்துட்டு நடக்கணும். அப்ப என்னது, ஃபர்ஸ்ட் பகவான் என்ன நம்பணும், ஆச்சாரியர்கள், எஸ் அவளையும் பிளைண்டா நம்பிட்டு நம்ம வந்து, அதனாலதான் இப்போ ஆசிரிய என்னது, அது என்ன ஃபார்ம் ஃபில்அப் பண்ணோம், ஆசிரியா ஃபார்ம், ஆஸ்பயர் ஃபார்ம். எனக்கு ஆர்வம் இருக்கு, எஸ் எனக்கு வந்து பக்தன் ஆசை இருக்கு. சும்மா நான் பக்தன் சொல்றது இல்லை. அப்போ அவ ஒரு ஷார்ட் டவுன் பண்ணி கொடுத்துருக்கா, இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி ஓகே ஐ வில் டேக் அப் தட். ஒரு ஸ்டெப்பா நம்ம போகலாம். அது ஒரு மாதிரி அந்த ஆசிரிய ஃபார்ம்ல எல்லாம் நீங்க வந்து ஆசை இருக்கு, ஆனால் என்னால் 16 ரவுண்ட் பண்ண முடியல, எஸ் நோ ப்ராப்ளம். ஆஸ்பயர் இஸ் ஐ வாண்ட் டு பிகம் அ குட் டிவோட்டி, அவ்வளவுதான். இல்ல நான் ஒரு மாதிரி டிவோட்டி ஆயிட்டேன், 16 ரவுண்ட் ஈஸியா பண்ண முடியாது என்னால, சோ நான் அதுக்கு மேலேயே பண்றேன். அப்ப நீ ஷெல்டர், பகவான் அந்த குருவோட ஷெல்டர்லயே வந்தாச்சு நீ. ஆல்மோஸ்ட் அந்த ஷெல்டர் தான் இது வந்திருக்கீங்க, அவ்வளவுதான். இன்னும் குருவோட இது உள்ளதான் இருக்கு ரூம். நம்ம அவரோட ஆசிரமத்துக்கு வந்துட்டோம், அப்படி ஒரு கற்பனை கதையா நினைச்சுக்கலாம். அவரோட ரூம்ல வந்து இனிஷியேஷன், அதான் இனிஷியேஷன். அவர்கிட்ட வந்து அவர் கையால கொடுத்து நம்ம வந்து ஒரு மாலையை கொடுக்குற, ஒரு ஜபம் பண்ணி இப்படி கொடுக்குற பேர்லாம் இவ வைக்கிற பேர் தான், வாட்டர் தட் இஸ் இம்மெட்டீரியல் ஆக்சுவலி. ஓகே நமக்கு வந்து ஒரு இனிஷியேஷன் பேர் தான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஒரு 2 கொம்பு வருதா, ஏதோ ஒண்ணு வர, ஒண்ணும் இல்லை. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுல சொல்றேன். அப்போ இதே பக்தி தான் இருந்தது, இப்போ ஒன்னும் கூடல, குறையவே இல்லை. அது முன்னாடியும் குறையலை, கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு தான் இருக்கு. இன்னும் பக்தி வந்து இன்னும் பண்ணலாமே அதுதான் மனசுக்கு தோன்றது. சோ அதனால எல்லாரும் இனிஷியேஷனுக்கு கவலையே பட வேண்டாம். இது இந்த மூலமா அதையும் சொல்லிடலாம். அதனால இனிஷியேஷன் இது அப்சல்யூட்லி. யார் என்ன அன்னைக்கு கூட அந்த மாத்தை சொன்னாலே, அந்த என்ன மாதாஜி இந்த டோமிலியில இருக்கா இங்கே வந்துகிட்டேன், இந்த கவலைப்படத்துக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை மாதாஜி. நீங்க இப்போ எல்லா கிளாஸ் அட்டென்ட் பண்றா,
ஆனா வந்து காத்தால எழுந்துக்கிறது இல்லை நான். அது வந்து எங்க வீட்டுல வந்து ஆப்ஜெக்ட் பண்றேன் அப்படின்னு. நானே இப்போ நீங்க இது ஆஃப் என்னது ஆடியோ இன்னைக்கு கூட நான் பார்த்தேன். ஜெயந்தி மாதாஜி ஆஃப் பண்ணிதான், ஸ்ரீபிரியா மாதாஜி ஆடியோ ஆஃப் பண்ண போருமே நமக்கு வந்து பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு அந்த பாட்டு தெரியும். ஏன்னா வீட்டுல ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததுன்னா அவளையும் பார்த்துக்கணும். இல்ல நான் வேன் அது வந்து சத்தம் போட்ட எல்லாரும் என்னண்டு அவளுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்ப நம்ம அவளை எதுக்கு தூக்கத்தை கெடுப்பானே. நல்லா தூங்கட்டும். அவள் எவ்வளவு நேரம் தூங்குறாலும் அவ்வளவு நேரம் நமக்கு நல்லது. நம்ம அவ்வளவு நேரம் ஜப்பா பண்ணலாம். சோ அந்த மாதிரி நிறைய ராஜேஸ்வரி மாதாஜி இப்ப ரொம்ப சீரியஸா நல்லா வராங்க. டெய்லியே பண்றாங்க. காலையில வராங்க. எல்லாம் வெரி சின்சியரா ஷீ டஸ். என்னன்னா இது ஆடியோ மெயினா ஆடியோ ஆஃப் பண்ணிட்டு வெறும் அது இதை பார்த்துட்டு இருக்கா. அதில் சொல்ல இல்ல வெளிச்சம் வரக்கூடாது. இப்ப நான் கதவெல்லாம் சாத்திக்கிறேன் அப்படிலாம் சொன்ன பாவமா இருந்தது. சரி எல்லாருமே வீட்டுல உள்ள யாரும் நம்மள வந்து எனிமி கிடையாது. அவ எல்லாருமே நம்ம நன்னா இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நாளைக்கு உடம்பு முடியாம வரக்கூடாது. இப்படி என்ன பைத்தியம் மாதிரி இருக்காது அப்படிலாம் சொல்லி நம்ம என்ன பைத்தியம் மாதிரி காட்டுறோம். நம்ம அந்த மாதிரி காட்டணும்னால தான் அவளுக்கு அந்த ஒரு ஃபீலிங்கே வந்தது. இட் இஸ் வி ஹேவ் டு பி பிளீம்ட். ஆனா இப்ப ஐஸ்கான்ல இருக்கிறவா எல்லாருமே பைத்தியமா அப்படி இல்லையே. நமக்கு தெரியும் இல்லையா நமக்கு எவ்வளவு என்ன சொல்லுவா அப்படி போர்வை எவ்வளவு நமக்கு வந்து கால் நேரமோ அவ்வளவுதான் நம்ம வந்து இருக்கோம். எல்லாம் அதுவும் பண்ணுவேன் இதுவும் பண்ணுவேன் எல்லாம் வீராப்பா எல்லாம் பண்ணிட்டு அப்ப அந்த மாதிரி பிராண்ட் தான் பண்ணுவா. என்ன உனக்கு பைத்தியமா தான் கேட்பான். அப்படி சொல்லவே இல்லையே. நம்ம என்னண்டி பிரபுஜியை பார்த்தோன்னாக்கா ஒரு நாள் வருவார் ஒரு நாள் வரமாட்டார். மங்களாரதிக்கு அந்த இதுல எல்லாம் இருக்க மாட்டார். துளசி ஆரத்தியில இருக்க மாட்டா பார்த்தா ஜபத்தை உட்காந்து இருப்பார். அவரு ஒரு ஹியூமன் பீயிங் தான். அவருக்கு ஒரு இப்போ ஏன்னா ராத்திரி எல்லாம் தூங்க மாட்டார். அவர் பெரிய இதுல இருக்காரு. ஏன்னா நல்ல விஷயங்கள் அவர் வந்து யாரெல்லாமோ மீட் பண்ணோம் யார்ட்டெல்லாமோ போன்ல பேசுறாரு. என்ன ஒரு கோயில கட்டுறாரு. அப்போ அவரோட எராட்டிக் ஷெட்யூல். நம்ம டைம் டு டைம் தூங்கணும். அப்ப ராத்திரி லேட்டா தூங்கினா வந்து தமோ குணம் இல்லையானு. அவருக்கு என்ன தமோ குணம்? அது அப்படி பார்த்தா பிரபுபாதெல்லாம் தூங்கிட்டே இருக்கலையே. சோ அவெல்லாம் அந்த கேட்டகரியில வரவே முடியாது. தமோ குணம் ரஜகுணம் நமக்கு தான். சோ அவர் லேட்டா தான் படுத்துக்கிறார். அப்ப அவர் படுத்துட்டே 3 மணினா எப்படி 3:30 மணி 4 மணிக்கு எழுந்துக்க முடியும்? அவர் ஒரு 10 மணிக்கு படுத்துட்டா வேணும் எழுந்துப்பறா இருக்கும். சோ அவரே வரலையே அப்படின்னு நானே சொல்லுவேன். பிரபுக்கு தான் போயிட்டு இது சொல்லணும். என்ன நீங்க வரதில்லை. நாங்க எல்லாரையும் எல்லாம் கரெக்டா பார்த்துட்டு இருக்கோம் யாரெல்லாம் வராங்க. நீங்க வரதில்லை. பட் அவருக்கே எழுதலாம். விளையாட்டுக்கு தான் சொல்லுவேன். டெஃபினெட்லி பிகாஸ் அவரையும் நம்மளையெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. அண்ட் நமக்கு ஒரு நல்லத பாதையை வந்து அவர் அமைச்சு கொடுக்குறாரு. இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னா அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சோ என்னன்னாக்கா அது இந்த இது சொன்னேன் தத்வித்தி பிரணி பார்த்தேன்னா அந்த போட்டோல பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். அது வரைஞ்சவாளுக்கும் அது சபாஷி கொடுக்கணும். ரொம்ப நல்லா இருக்கும் அது. அந்த மாதிரி பகவான் என்னது ஹம்பிளா இருக்கணும். ஒருத்தர் படிக்கிறோம்னா எனக்கு தெரியும் இது இப்படிதான். என்ன இவ இப்படி சொல்லித்தரா. நான் அப்படியெல்லாம் அவ சொல்லி தரலையே. இவங்க என்ன இப்படி சொல்லித்தரா. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம சரி இப்படியே இருக்கா. இவங்க இப்படி சொல்லித்தராங்க. ஓகே அந்த மாதிரி ஏத்துக்கிற மனப்பான்மை வேணும். ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்கலாம் தான் கொடுத்துருக்கேன். நமக்கு தெரியாததை கேட்கலாம். கேள்விகள் எப்படி இருக்கணும் கேட்டு பாக்குறேன். அவனுக்கு எவ்வளவுதான் தெரியாது பாக்கலாம். என்னது அப்படி சொல்லு. ஏன்னா நமக்கு ஆன்சர் தெரியும். பெரிய டீச்சர் சொல்றாங்க என்னதான் இருக்குன்னு கேட்கலாம். என்னதான் மூளை இருக்கான்னு கேட்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம அவர் ரெஸ்பெக்டோட கேள்விகளை கேட்டு அவருக்கு தொண்டி செய்ய அதான் பிரணிபாத்தேன்னு பிரஷ்னேன்னு சேவை புரியணும். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஞானின தத்துவ தர்ஷினா. அவங்க ஒழுங்கா நல்ல விதெல்லாம் பார்த்ததுனால வித் தேர் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க வந்து நமக்கு வழி பாதையை அமைச்சு கொடுப்பாங்க. இது படிக்கணும் இல்லையா? யார் படிக்கிறாங்க நெக்ஸ்ட்? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. யாருமே இல்ல கிளாஸ்ல. முண்டக உபநிஷத்தில் தத் விஜானார்த்தம் ச குரு மேவாபி கச்சேத் என்று மேலும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது உன்னதமான அவ்விஜானத்தை அறிவதற்கு ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இவ்வாறாக ரகசியமான உன்னத அறிவை அடக்கமான முறையில் பெறுவதென்பது வெறும் மன அனுமானத்தை அடிப்படையாக கொண்டதல்ல. ஒருத்தர் குருவை அணுகி அவர் சொல்றதை கேட்கணும்னா உட்கார்ந்தேன் எனக்கே தெரியும் அந்த மாதிரி இல்லை. அணுகணும். ஃபர்ஸ்ட் அந்த குருவை அணுகி அவர் என்ன சொல்றாரு எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாரு அதெல்லாம் கேட்டுதான் நம்ம வந்து பண்ணணும். மன அனுமானத்துல பண்ண முடியாது. அடக்கமான முறையில் பெறுவது என்பது வெறும் மன அனுமானத்தை அடிப்படையாக கொண்டதல்ல. இது தொடர்பாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ரூப கோஸ்வாமியிடம் கூறுகிறார். பிரம்மாண்ட பிரமித்தே கோன பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. கிடைக்கும் பக்தி லதா பீஜ. பக்திங்கிற லதானா என்னது? கிரீப்பர். அது ஒரு கிரீப்பரோட பீஜம்னா என்னது? பீஜம் கொட்டையில சீடு அந்த மாதிரி இது கிடைக்கும். என்ன கொடுத்துருக்காங்க? பிரம்மாவின் பிரபஞ்ச படைப்பில் பயணிக்கும் ஆத்மாக்களில் அதிர்ஷ்டம் வாய்ந்த சிலர் பக்தி லதா விதையை பக்தி தொண்டு எனப்படும் கொடியின் விதை நான் கொட்டை சொன்னேன் இல்லையா? விதை. அந்த மாதிரி பிரம்மாவின் பிரபஞ்ச படைப்பு இப்ப ஃபுல் யூனிவர்ஸ் பிரம்மா படைத்திருக்காரு. அதுல வந்து எவ்வளவு ஆத்மாக்கள் வந்து
பக்தி பாதையில இருக்கா. நிறைய பேர் பக்தி பக்தி கோயிலுக்கு போறா, குளத்துக்கு போறா, இதெல்லாம் பக்தி பக்தி பக்தின்னு பண்றா. பட் அதுல வந்து அதான் அந்த இது நமக்கு பகுனாம் அது பகுனாம் ஜென்மம் அது வந்து நம்ம வந்து நிறைய எடுத்து அது ஸ்டார்டிங் வந்து எடுத்து. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பக்தர்கள் இருக்கா. அதுல வந்து எவ்வளவு பேர் தேர்ச்சி பெற்று முன்னுக்கு வர முடியும். ஸோ அதுல அது அதிர்ஷ்டம் வாய்ந்த சிலர் தான் பக்தி லதா விதையை பக்தி லதா அப்படின்னா பக்திங்கிற அந்த கிரீப்பர்னு என்ன சொல்லுவா, கொடி கொடி மாதாஜி, கொடி கொடி எஸ் கொடி. இப்போ ஒரு மணி பிளான் வைக்கிறோம், அது எப்படி இப்படி கொடியா அப்படி போகும் இல்லையா. சோ அது பக்தி அப்படிதான் வளரணும். பக்தி வந்து ஒரு சின்ன ஷ்ரப் இப்படியேதான் இருக்கும். சில செடியெல்லாம் பார்த்தா அப்படியே இருக்கும், ஒரு வருஷம் ஆனாலும் சாகாது, அப்படியே இருக்கும். அது இல்லை, பக்தி அப்படி இல்லை. பக்தி வளரணும், அழிஞ்சும் போகக்கூடாது. இட் ஷுட் க்ரோ. ஸோ அது வந்து லதா, அது வந்து லதானா என்னது, இது கிரீப்பர் கொடி. ஸோ அந்த பக்திங்கிறது அந்த லதா, அந்த மாதிரி விதை வந்து அந்த மாதிரி இருந்தாதான் வந்து அந்த பக்தர்கள் வந்து வளர முடியும். பக்தி தொண்டு எனப்படும் கொடியின் விதையினை பெறக்கூடும். ரொம்ப லக்கி பீப்புளுக்கு தான் அந்த மாதிரி வந்து இது கிடைக்கும், முடியாது. ஸ்டண்டாவே இருப்பான். சில பேர் நன்னா அப்படி பண்ணிட்டு போயிட்டே இருப்பா, சில பேர் அதுலயே இருப்பா. நமக்கு இதுலயே பார்க்கலாம், இஸ்கான் மங்களூர்ல ஐஸ்வர்யா மாதாஜி எல்லாம் எல்லாம் இதெல்லாம் சேர்ந்து வந்தவங்க தான். மோஸ்ட் ஆஃப் த ஐஸ்வர்யா மாதாஜி, தர்ணேஸ்வரி மாதாஜி, மங்கள மாதாஜி இவெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச். அவங்க இப்ப எங்க போயிடுச்சு, அவங்களும் ஒரு குழந்தை கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையாயிடுச்சு, இருந்தாலும் அவங்க பாகம் தானே சொல்லி எங்கேயோ போயிட்டாங்க. இன்னும் டோட்டலி ஷீ இஸ் குவாலிஃபைட். இது படிக்காத முட்டாள் அந்த மாதிரி கிடையாது, டாக்டர். இதுதான் நினைக்கிறேன், குழந்தைகளோட டாக்டர் இல்ல இது கைனகாலஜிஸ்ட் அப்படின்னு ஒரு டாக்டர். அது பிராக்டிஸ் எல்லாம் விட்டுட்டு இதுதான் எனக்கு பக்தியில இறங்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப பிரபுஜி மாதிரி நல்லா படிச்சுட்டும் வந்து இல்லை, அதுல இருந்து பணம் சொல்லிட்டு இது பக்திக்கு நேரமே இல்லாம இருக்கிறத விட, ஏன்னா அங்கேயும் நிறைய சேவை தான் பண்ணலாம் இல்லையா. நிறைய டாக்டர் இருந்தோம்னா நிறைய பேருக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணலாம். அது பண்றதோட பக்தி தான் பெஸ்ட். பகவான் பார்த்துக்கிட்டுமே, நான் என்ன அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு நான் என்ன வந்து கும்பிடு போட்டு நீதான் கடவுள் நல்லா என்ன இது பண்ணுவோம். மோஸ்ட் டாக்டர்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நல்லா ஆபரேஷன் பண்ணிட்டா, நல்லா ட்ரீட் பண்ணா, கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தி நீங்க அது நம்ம கிராட்டிடியூட்ல நம்ம சொல்றோம். அந்த ப்ரைடு அவன் எடுத்துக்க கூடாது. ஆமா டாக்டர் என்ன நினைக்க கூடாது, எஸ் நான் வந்து என்னை வந்து பகவானா நினைக்கிறேன், எஸ் ஐ எம் டாக்டர், என்ன ஐ எம் காட், அவனை வந்து உயிரை காப்பாத்தினேன் இப்ப நான் காட். அந்த இதுல போகக்கூடாது. அது வந்து வந்துடும், ஆனா எங்கோ ஒரு ப்ரைடு வந்துடும். அதுதான் வரக்கூடாதுன்னா ஆன்மீகத்தை தான் நுழையணும். ஆன்மீகத்துல அந்த ப்ரைடு வரவே வராது. ஸோ ஒருத்தர் அந்த மாதிரி அவன் ஆன்மீகத்துல போயிட்டே இருப்பான். சில பேர் ஸ்டண்டடாவே இருப்பான், இருக்கு பக்தி இருக்கு, பண்ணிட்டே இருக்கேன் அங்கேயே இருப்பான். ஸோ அந்த மாதிரி இல்லாம அது வந்து பக்தி லதா பீஜ அந்த மாதிரி இருக்கணும். ஸோ வெரி ஃபியூ பீப்புள், வெரி லக்கி பீப்புள் கெட் தட். இது குரு மற்றும் பகவான் கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே பெறப்படுகிறது. சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலையில கொடுத்திருக்கு. இயற்கையாகவே ஆனந்தமயமான ஜீவராசிகளுக்கு இந்த பௌதிக உலகம் சிறைவாசத்தை போன்றதாகும். துக்காலயம் அசாஸ்வதம், இது வந்து ஒரு ஜெயில் தான். இந்த இருக்கிற இடம் எப்படி ஜெயில் அப்படின்னா, இந்த டைம் டு டைம் சாப்பாடு கிடைக்கும், நம்ம பண்ணலாம். ஆனா எல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஒரு தமோ குணம் ரஜோகுணம் முக்குணங்களை நம்மளை வந்து தாக்கிண்டே இருக்கும். அவ்வளவுலாம் ஃப்ரீடம் கிடையாது. இருக்கு ஃப்ரீடம். அந்த ஃப்ரீடம் இருக்கிற டைம்ல இன்னைக்கு கிளாஸுக்கு வரலாம் நினைக்கிறதுக்குள்ள யாரோ விருந்தாளி வந்துட்டான், எப்படி வர முடியாது. இல்ல நமக்கே எங்கேயோ போனோம், அந்த டைம்ல எனக்கு போற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஐயோ கிளாஸ் அட்டன் பண்ண முடியல. இதான் இன்னைக்கு நிறைய பேர் வர முடியல, சாந்தி மாதாஜிக்கெல்லாம் வர முடியல, ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை. ஸோ இந்த மாதிரி தடங்கள் நிறைய வரும். ஆனா எவ்வளவு பேருக்கு யாருக்கு வந்து இந்த மாதிரி அட்டன் பண்ண முடிஞ்சது, புரியறது, நல்லா ஒரு இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரியும் போது என்னது நம்மளாம் லக்கின்னு நினைச்சுக்கணும். அவங்களும் லக்கியா இருந்திருக்காங்க நிறைய விஷயத்துல, அவங்களும் லக்கி வர முடிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு முடியல அந்த மாதிரி ஏன்னா இந்த இடமே அப்படிதான். நம்ம இருக்கிற என்னது துக்கம் நிறைந்த உலகம், இருண்டடைந்த உலகம், இது எல்லாமே வந்து ஒன்னும் இது கிடையாது. என்ன சொல்லுவா, இருள் தான் இது டெஃபினட்டா. அப்படி பார்த்தா பௌதிக கண்ணோட்டத்தை பார்த்தா இது இருள் தான். இப்ப சூரிய வெளிச்சம் போயிடுச்சுன்னா எல்லார் வீட்லயும் இப்போ லைட் தான் இருக்கு, அப்பதான் வெளிச்சமே இருக்கு, இல்லாட்டா எங்க இருக்கு வெளிச்சம். ஸோ இது வந்து இருள் அடைந்தது அண்ட் இது கட்டுண்ட ஆத்மாக்கள் இருக்கிற இடம் தான். ஸோ இயற்கையாவே ஆனந்தமயமான ஜீவன். இப்ப நம்மளாம் என்னது சச்சித் ஆனந்தா, நம்ம எல்லாம் யாரு எப்பவுமே ஆனந்தமயமான, நம்ம ஆத்மா எப்பவுமே பகவான மாதிரி ரொம்ப ஆனந்தத்துல இருக்கிற ஆத்மா தான். ஆனா என்னது இந்த கட்டுண்ட வாழ்க்கையினால நம்ம வந்து பகவானை நினைக்க மாட்டேங்கிறோம். பிகாஸ் ஆஃப் சோ மெனி ஃபேக்டர்ஸ், எல்லாம் டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடுறது. அதனால வந்து அதை சோர்ந்து போடுது, அது வந்து ஏங்கின்றது. இதே நம்ம பக்தி பண்றது, ஒரு ஜபம்லாம் பண்ணிட்டுனா ஒரு மாதிரி ஆனந்தம், யூ கெட் தட் ஃபீலிங். ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது வராது, செகண்ட் டைம் பண்ணும்போது வராது, ஆனா பண்ண யூ கெட் தட் ஃபீலிங். கரெக்டா நமக்கு வந்து தெரிய வரும். கோயிலுக்கு போயிட்டு வரலாம், மார்க்கெட் போயிட்டு வரும்போது டயர்ட்னஸ் வரும்,
கோயிலுக்கு போயிட்டு வந்தா டயர்ட்னஸ் வராது. என்னவோ சம்திங் யூ கேரி ஃப்ரம் தேர். அங்க உள்ள ஏதோ ஒரு ஆரா நம்ம கிட்ட கூட வந்துட்டே இருக்கும். அது வந்து பூவோட மனமா, சந்தனத்தோட மனமா, இல்ல அந்த ஒரு பிரசாதம் சாப்பிட்ட ஒரு எஃபெக்டா, இல்ல ஏதோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கூட வந்துட்டே இருக்கும். அதனால கோவிலுக்கு வந்தாலும் போகலாம். சோ அந்த மாதிரி நிறைய பகவான் உள்ள விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஒரு பஜன் பாட்டு எல்லாம் கேட்டா நம்ம நல்ல கீதா மாதாஜி ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணா, அப்படி மாதாஜி கண்ணுல அப்படியே தண்ணி வந்துடுச்சு மாதா, அப்படியே அந்த மாதிரி டிவோட்டிஸ் இருக்காங்க. நான் பாடணுமே இப்படி பாடுவேன், ஆனா அவங்க வந்து அதை அனுபவித்து கேட்கறா. சோ தட் இஸ் சோ இம்பார்ட்டன்ட். சும்மா பாடணுமே பாடுறது என் வாய் இருக்கு, நான் பாடினேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். எனக்கு பக்தியே இல்ல ஆக்சுவலி பாடுற எனக்கு இல்ல அட்லீஸ்ட். ஆனா கீதா மாதாஜி அந்த மாதிரி அனுபவிச்சுப்பா. என்ன பெருமையா சொல்றதுக்கு இல்ல, நான் என்ன பெருமையா நினைச்சுக்கல, அவ வந்து அப்படி உள்ள போறா. அது என்ன ஒரு அந்த ராகம், அந்த ஒரு இது. அப்புறம் இதெல்லாம் தேங்க்ஸ் டு மை மாதாஜி. பஜன் மாதாஜி சொல்லி கொடுக்கறத தான் நம்ம பாடுறோம். சரி, அப்ப என்னது, நம்ம வந்து பௌதிக உலகம் வந்து சிறைவாசத்தை போன்றதாகும். உண்மையில் நிபந்தனையோடு கூடிய இன்பத்தை உடைய இந்த சிறைவாசத்திலிருந்து விடுபடுவதற்கு அவர்கள் விரும்புகின்றனர். யாரு? ஆனந்தமயன நம்ம தான் ஜீவராசிகள்லாம் ஆக்சுவலி வந்து we are waiting. ஆனா தெரிய மாட்டேங்குது, உங்க வழி தெரியல. ஆனா என்னெல்லாம் இந்த வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்குதோ அதுதான் இன்பம் நினைத்து நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். ஆனால் இதிலிருந்து முக்தி அடையும் மார்க்கத்தை அறியாத காரணத்தினால் அவர்கள் ஓர் உடலில் இருந்து ஆயிடுத்து. இந்த ஒரு 70, 80, 90 ஆயிடுத்து. இந்த உடலை விடதான் வேணும். ஏன்னா எல்லாம் ஸ்பேர் பார்ட் ஆயிடுத்து. காது கேட்காது, கண்ணு தெரியாது, முட்டு சரியில்லை, ஒன்னொரு எல்லாமே ரிப்பேர் போது என்ன ஆகும், அந்த ஆத்மா சொல்லும், இந்த உடலை வச்சு நான் இனிமே என்ன பண்றது, சரி வேற ஒரு ஃப்ரெஷ் உடல்ல போயிடுறேன், அதை வச்சு எல்லாம் பண்றேன். இந்த உடல் அதுக்குதான், உடலுக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இவ்வளவு வருஷம் என் கூட இருந்திருக்கியே, ஏன் உனக்கு கொஞ்சம் ஒரு இது கிடையாது? அதுக்கெல்லாம் அட்டாச்மெண்டே கிடையாது. ஆத்மாக்கும் பாடிக்கும் அட்டாச்மெண்ட் அவ்வளவு வருஷம் இருந்திருக்கு நம்ம உடல்ல. ஆனா இட் டசன்ட் கெட் அட்டாச்ட். நம்ம அப்ப எப்படி இருக்கணும், ஆத்மாலேருந்து அதுவும் படிக்கலாம். நம்ம ஆத்மாதான். எல்லாத்தையும் ஒரு மாதிரி ஒரு பேரளவுல ஒரு ஆசைகள்லாம் வச்சுக்கலாமே தவிர ஓஹோன்னு அவளெல்லாம் யாரையுமே கொண்டாட வேண்டாம். மனிதர்களா இருக்கட்டும், இல்லை பொருள். சில பேர்லாம் பொருள் மேல அவ்வளோ ஒரு இட் இஸ் மைண்ட் என்னுடைய தொட விட மாட்டா, என்னுடையது அந்த மாதிரி இருப்பா. சில பேர் ரொம்ப ஒப்சசிவா இருப்பா. அந்த மாதிரி ஒன்றிய பழக்க வழக்கங்கள் சில பேர்லாம் வந்து அது உண்டு. அப்ப நான் எப்பவுமே சொன்னேன், ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்னா என்ன பண்ணுவேன், இந்த இது சொல்லுவாங்க, அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க, பீரியட்ஸ் எல்லாம் வந்தா பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு. அப்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டுன்னா அந்த நர்ஸ் எல்லாம் வேலைக்கு தான் வராங்க. அவங்களுக்கு பீரியட்ஸ் இருக்கா இல்லையான்னு எப்படி அவதான் வந்து தெர்மாமீட்டர் வைப்பா, அவளே மருந்து கொடுப்பா. அது பரவாயில்லையா நமக்கு? பிராக்டிக்கலா இருக்கணும் கொஞ்ச நாள். அதான் ரொம்ப ஆப்சசிவ். அதுதான் ஆப்சசிவ்னா ஒரு மாதிரி ரொம்ப அத்துமீறி நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும். அதெல்லாம் வேண்டாம், விட்டுட்டு கொஞ்சம் கேஷுவலா இருக்கும். ஓகே, நிறைய அந்த மாதிரி சொல்லிட்டே போல. இந்த ஆக்சுவலி இந்த டாபிக் அந்த மாதிரி இருக்கும் நிறைய. எனக்கு அந்த டாபிக்லாம் அந்த மாதிரி வருது. பகவத்கீதையில எப்படிலாம் வந்துட்டு இல்லையே, இதுலதான் வந்து வருது. ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கோம்னா, இதுல இருந்து முக்தி அடையும் மார்க்கத்தை அறியாத காரணத்திலா நம்ம எல்லாருமே வந்து அந்த ஜீவராசிகள் என்னது ஆனந்தமயமான ஜீவராசிகளுக்கு நமக்கு தெரியல. அப்ப என்ன பண்றோம், அந்த பண்றோம் 90 ஆயிடுத்து 100 ஆயிடுத்து இறந்துடும். திரும்பி ஒரு பேபி ஃபார்மோ இல்ல மங்கி ஃபார்மோ ஏதோ ஒரு பேர்டு ஃபார்மோ அனிமல் ஃபார்மோ இல்ல ஹியூமன் ஃபார்மோ எடுத்துட்டு வந்துடுறோம் நம்ம திரும்பி. அப்ப திரும்பி என்ன, திரும்பி பாலேருந்து ஆரம்பிக்கும், திரும்பி சரிகம பாலேருந்து ஆரம்பிச்சு we have to do. அப்ப நமக்கு வந்து வழி தெரியல, திரும்பி இங்கேயே பார்க்கிறோம். நம்ம எங்க போனோம், எங்கேருந்து வந்திருக்கோமோ அங்க போனோம். தட் இஸ் பேக் டு காட் ஹெட். அது வந்து தெரிய மாட்டேங்குது. அவர்கள் ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடல் இருக்கும் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்குமாக மாறிக்கொண்டுள்ளனர். திரும்பி இந்த அர்த்தத்துலதான் பிறப்போம்னு கிடையாது. ஒரு நாகமா பிறந்துட்டோம்னா கீழே அந்த என்னது நாகலோகம் என்னது கடைசியில பாத்தாள லோகம் எங்க வேணா நம்ம பிறப்போம். சுத்தல வித்தல அத்தல மேல தேவர்களாவும் பிறக்கலாம். மேல போக முடியல, ஆனா அவ்வளவு நல்ல பக்தி பண்ணிருக்கோம். சரி, உனக்கு ஒரு பதவி கொடுத்து விடுறேன், இந்தா நீ இந்த டைம் நீதான் இந்திரா, நீதான் சந்திரா அப்படின்னு சொல்லி நம்மளை கொடுத்துடுவோம். அந்த பதவியும் கிடைக்கும். சரி, நம்ம எந்த கிரகங்கள்ல வேணா நம்ம வந்து பிறப்போம். இவன் சூரியன்ல கூட ஒரு உயிர்வாயு இருக்கும். இப்ப பாலைவனத்துல வந்து ரொம்ப சூடா இருக்கும். நம்ம மனிதர்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்காங்க அங்க. ஆனா அது போல ஒரு அனிமல் இருக்காங்க இல்லையா, கண்ணெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த பறக்குமே, அதெல்லாம் அவங்க கண்ணுல போக கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஐலிட்ஸே அவ்வளவு பெருசா இருக்கும். தண்ணிக்குள்ள அவ்வளவு ஒரு ஸ்பீஷிஸ், நிறைய ஸ்பீஷிஸ் இருக்கும். அது தண்ணியில தான் இருக்க முடியும், அவ்வளவு ஆழத்துலயும் இருக்கும். சோ அந்த மாதிரி எங்க பார்த்தாலும் வந்து உயிர்வாயு இருக்கும். அதே போல சூரியனுக்குள்ளயும் உயிர்வாயு. இதெல்லாம் சொல்லியும் சூரியனுக்குள்ள இருக்கா, ஐயோ பொசுக்கி போயிடுவேன். அது பொசுக்கிறது நமக்கு தான். நம்ம இந்த உயிர்வாயு இப்ப நம்ம பாக்குறோமே அது மாதிரிதான் பொசுவோம். பட் அதுக்குள்ள இருக்கிற உயிர்வாயு பொசுங்காதைக்கு அதுதான் அங்கதான் இருந்தாதான் அது சேஃப், வெளியில வர முடியாது. ஒரு மாதிரி இது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கல்லுக்குள்ள கூடி ஒரு இது போகுமா, இது சம் இன்செக்ட்
அப்போ அதான் என்ன ஒரு ஸ்டோரி. அதை வந்து எடுத்து பார்த்தா கல்லு வெட்டின்னு இருந்தானே என்னவோ அதுக்குள்ள ஒரு பூச்சி இப்படி பண்ணிடும். அது எப்படி உள்ள போயிருக்கும்? அது எப்படி உயிர் வாழறது? காத்து இல்லை, நமக்கு காத்து வரும், அது எப்படி உயிர் வாழறது? அது காத்து இல்லை, சாப்பாடு இல்லை, எப்படி உயிர் வாழுது? ஏதான் பகவானோட சமத்காரம் சொல்லுவாங்க. பகவானுடைய அற்புதமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். சோ நம்ம எந்த கிரகத்தை அந்த பூச்சியா கூட நம்ம மாறிடலாம், ஒரு புஸ்தக புழுவாவும் மாறிடலாம், எப்படி வேணா நம்ம வந்து மாறிடலாம். எந்த கிரகத்திலையும் நம்ம வந்து பிறக்கலாம், எந்த மாதிரி உயிர் வாழியாவும் உடலும் நமக்கு கிடைக்கும். இவ்விதமாக ஜீவராசிகள் பௌதிக பிரபஞ்சம் முழுவதும் சுற்றி திரிகின்றன. இப்ப நம்ம என்னது திரும்பி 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 பிறப்பு இறப்பிலேயே நம்ம சுற்றிட்டு இருக்கோம், மேல போக மாட்டேங்குது பகவானுடைய இடத்துக்கு. அதுதான் நம்ம இடம், இது நம்மளுடைய இடம். அந்த இடத்துக்கு போறது. இப்போ நல்ல அதிர்ஷ்டத்தினால் தூய பக்தரின் சங்கத்தை பெறும் ஒருவன் அவரிடமிருந்து பொறுமையாக செவியுறும் போது பக்தி தொண்டின் வழியை ஒருவன் பின்பற்ற தொடங்குகிறான். அப்ப என்னது? லதா பீஜ அது ஒண்ணு என்ன வச்சுக்கணும். கிரீப்பர். நான் வந்து ஒரு கிரீப்பர்னா என்னது? இது கொடி. நான் வந்து இப்போ முதல்ல வந்து அது இந்த ஃபார்ம் பீஜம்க்கு என்ன சொன்னோம்? கொட்டை இல்லை, எனக்கு எது கொட்டைன்னு தான் விதை விதை விதை. நம்ம வந்து விதை ஸ்டேஜ்ல இருக்கும். இந்த விதையில இருந்து கொஞ்சம் அப்படி இது வரும், ஸ்ப்ரவுட், அப்படி கொஞ்சம் ஒரு லீஃப், அப்படி அப்ப நம்ம வளர்ந்துட்டே போனோம். இதுல பக்தியில நம்ம அப்படியே வளர்ந்துட்டு எப்படி அப்படியே வளைஞ்சு கொடுத்து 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 மேல போயிட்டே இருக்கணும். So we should all be like a creeper. So நல்ல அதிர்ஷ்டத்தினால் தூய பக்தரின் சங்கத்தை பெறும். அப்போ ஃபர்ஸ்ட் என்னது? ஒரு நல்ல சங்கம் வேணும், ஒரு ஆன்மீக குரு வேணும். இதெல்லாம் நம்ம பண்ணி அவ எப்படி சொல்றோட கேட்டு நமக்கு எப்படி அவ சொல்றது எல்லாம் நம்மளால ஃபாலோ பண்ணிடணும். அது போல எல்லாம் ஒரே நாள்ல வந்து இப்போ 18 days கோர்ஸ்ல ஃபர்ஸ்ட் டே வந்தோடனே பண்ணுங்க 18 ரவுண்ட் பண்ணுங்க சொல்றதே கிடையாது. அப்பதான் ஆரம்பிக்கிறா. ஹரே கிருஷ்ணா சொல்லு பார்க்கலாம், ஒரு டைம் சொல்லு, 2 டைம் சொல்லுன்னு ஆரம்பிக்கிறோம். அப்படிதான் ஆரம்பிப்போம் இல்லையா? குழந்தைகளுக்கு வந்து இப்படி சாப்பாடு கொடுக்குறாங்க. பள்ளி இல்லாத குழந்தைகளுக்கு இப்படி ஃபர்ஸ்ட் கூழ், ஃபர்ஸ்ட் பால், அப்புறம் கொஞ்சம் சாலிட் ஃபீட், கூழ், அப்புறம் கஞ்சி, அந்த மாதிரி கொடுத்து சாலிட் நல்லா பல்லெல்லாம் வந்து கடிச்சு சாப்பிட்றா போல எல்லாம் அவங்க வந்து மென்னு விழுங்குறா போல. அந்த மாதிரியே தான் நம்ம வந்து பக்தியோட அனுமதி. சோ ஃபர்ஸ்ட் பக்தரின் சங்கத்தை பெறும் ஒருவன் அவரிடமிருந்து பொறுமையாக செவியுறும் போது பக்தி தொண்டின் வழியை ஒருவன் பின்பற்ற தொடங்குகிறான். சோ ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் என்ன கீழே விழணுமா? நோ, டெஃபினெட்லி நோ. நம்ம அதை ஆரம்பிச்சிட்டோம், அங்கேயே ஸ்டாக்னண்டா இருக்கணும் இல்ல. நம்ம தான் கிரீப்பர் ஆச்சே, நம்ம தான் கொடியாச்சே. அப்ப என்ன பண்ணோம்? கொடி அங்கே இருந்தா அது அப்புறம் கொடியே கிடையாது. அதுக்கப்புறம் நமக்கு என்ன சொல்லுவா? ஷ்ரப்பு சொல்லுவா. நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவாது? அது அப்படியே இருக்கும், ஸ்டாக்னண்டாவே இருக்கும். அதே ஒரு இதுல இருக்கும். என்ன சொல்லுவாங்க? இத்தகைய வாய்ப்பானது நேர்மையான ஒருவனுக்கு வழங்கப்படுகிறது. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் இத்தகையதொரு வாய்ப்பை மனித குலத்திற்கு பெருமளவில் வழங்குகிறது. நம்மளாம் அதுலதான் இருக்கோம். யாரெல்லாம் ஒரு ஊர்ல இருக்கோம், இருந்தாலும் எல்லாரும் இப்படி வந்து ஏன்னா இனத்தோட தான் சேரும்பாங்க இல்லையா? நம்ம எல்லாம் ஒரே இனம், எல்லாம் பக்தி மார்க்கத்துல இருக்கும். அதனால இதுல வந்திருக்கோம். ஒருத்தரோட கையை பிடிச்சு ஐ நீட் யோர் ஹெல்ப், வாங்க பிடிங்க, எனக்கு உன்னோட ஹெல்ப் வேணும், எல்லாரும் சேர்ந்து பக்தி மார்க்கத்துல இப்படி போயிட்டே இருக்கும். அகில உலக இது பெருமளவில் வழங்குகிறது. அதிர்ஷ்டவசமாக பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்குரிய இந்த வாய்ப்பை ஒருவன் பயன்படுத்தி கொண்டால் முக்திக்கான பாதை உடனே திறக்கப்படுகிறது. இறைவனின் திருநாட்டிற்கு செல்லும் இந்த வாய்ப்பை ஒருவன் மிகவும் உற்சாகத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உற்சாகம் நிச்சய தைரியம் அப்படின்னு வந்து இல்லையா? அப்போ உற்சாகத்துடன் ஏற்றுக்கணும். இது வேற ஆரம்பிச்சுட்டாங்களா, இது வேற எழுந்துக்கணுமா, இது வேற பண்ணணுமா அப்படின்னா நம்ம என்ன அந்த பக்குவம் வரலன்னு அர்த்தம். சோ அந்த குழந்தை ரொம்ப சின்ன குழந்தைய போயிட்டு நம்ம வந்து இந்த சாப்பிடுன்னு சொல்லிட்டு இதுல பெரிய இதை கொடுத்தோன்னா அது சாப்பிட தெரியாது. அந்த மாதிரி அப்போ நமக்கு இதெல்லாம் இன்னும் நம்ம பக்குவப்படலை. எப்ப பக்குவப்படத்துக்குன்னா யூ வெயிட் தென், மெதுவா எல்லாம் போட்டோம், நீங்க மெதுவா வந்தப்போ. நான் அந்த வேற ஒரு ஆச்சாரியம் இருந்தா அவர் சொல்லுவார், வீட்டு பக்கத்துல இதெல்லாம் நான் ஃப்ரீயாவே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், ஆனா வந்து வரமாட்டேங்கிறேன். ஏன்னா இங்க இருந்து நம்ம ட்ரெயின் பிடிச்சு பஸ் பிடிச்சு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 1 hour முன்னாடி வந்து உட்கார்ந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வாரம் கிளாஸ் நடக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அப்ப என்ன தெரியறதுன்னா அவளுக்கு பக்குவம் இருக்கு, வராங்க. பக்கத்துல பில்டிங்ல இருக்கான், இதே பக்கத்து பில்டிங்ல நான் நடக்கிறது, அவங்க வர்றது இல்ல. சரி இன்னைக்கு வரலையா, நாளைக்கு வருவோம், நாளைக்கு இல்லையா அடுத்த மாசம் வருவோம் இல்லையா, ஏன்னா எல்லா மாசமும் நான் நடக்கிறது. அப்படி இல்லையா அடுத்த வருஷம் இல்லையா, அப்புறம் அடுத்த ஜென்மம். ஆனா அடுத்த ஜென்மத்துல மிருகமா பிறந்துட்டோம்னா முடியாது, ஒரு ஹியூமன் பீங்கா பிறந்தாதான் முடியும். அது நம்ம கையில இல்லையே. சோ அது ஒரு பெரிய டேஞ்சர் தான். சோ அதனால இப்போ நம்ம ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கோம், லெட் அஸ் மேக் யூஸ் ஆஃப் இட். அப்ப இறைவனின் திருநாட்டிற்கு செல்லும் இந்த வாய்ப்பை ஒருவன் மிகவும் உற்சாகத்துடன் இருப்போம். ரொம்ப எந்தூசியாஸ்டிக், நல்ல ஒரு ஆர்வத்துடன் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். உற்சாகமின்றி ஒருவனால் வெற்றி அடைய இயலாது. ஒரு காம்படிஷனே நம்ம ஜாயின் பண்றோம், உற்சாகமே இல்ல, அம்மா சொல்றாங்க, குழந்தைய நம்ம சொல்லலாம். ஒரு நிறைய எங்க வீட்லயே பேரம்பத்தியெல்லாம் டான்ஸ் பிடிக்காது, ஆனா ஸ்கூல்ல கம்பல்சரி. இப்ப எல்லாம் என்னன்னா ஸ்கூல்ல வந்து எல்லாம் யூ ஹேவ் டு பார்ட்டிசிபேட், எவ்ரி சைல்ட் ஷுட் பார்ட்டிசிபேட். முன்னாடி அப்படி இல்ல, யாரெல்லாம் டான்ஸுக்கு என்ன ஹேண்ட் ரைஸ் நீங்க டான்ஸ், யாரெல்லாம் பாட்டுக்கு
யாரா மியூசிக் அப்படின்னு. சில பசங்களுக்கு ஒன்னும் இன்ட்ரெஸ்ட் அது அப்படியே இருக்கும். அவன் கண்டுக்க மாட்டான், டீச்சர்ஸ் கண்டுக்க மாட்டான். இப்ப அப்படி இல்லை. இப்ப சிஸ்டம் என்னன்னா அப்படி இல்லை. குழந்தைகள் எல்லாரும் நம்ம மோட்டிவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு பிடிக்கலைனாலும் டான்ஸை போட்டுருவான். அது அவனுக்கு பிடிக்காது என்ன பண்றது? சிஸ்டம் அப்படி. உற்சாகம் இல்லை இந்த டான்ஸுக்கு. அப்ப என்ன அந்த மாதிரி ரோல் தான் கொடுப்பா. சும்மா காட் மாதிரி நில்லு, அது பாக்கி எல்லாம் டான்ஸ் ஆடுவா. பட் இஸ் இன் த டான்ஸ் ட்ரூப், பட் வில் ஜஸ்ட் ஸ்டாண்ட் லைக் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த டான்ஸ். சோ அப்ப என்னது, உற்சாகமின்றி ஒருவனால் வெற்றி அடைய முடியாது. அவனுக்கு வெற்றிக்கு ஆசையும் இல்லையே. சோ நமக்கு ஆசை இருக்கு, வெற்றி பெறணும், பக்தி மாகத்தானே. அப்ப ஃபர்ஸ்ட் உற்சாகம். அப்புறம் பௌதிக உலகில் ஒருவன் தனது குறிப்பிட்ட துறையில் வெற்றி அடைவதற்கு உற்சாகத்துடன் இருக்க வேண்டியுள்ளது. எல்லாமே இப்ப ஒரு பிசினஸ் பண்றோம், எதுவுமே வாட் எவர் எனி எக்ஸாம்பிள் யூ கேன் டேக். இப்ப என்ன வேணும், ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இன்ட்ரெஸ்ட், எஸ். இப்போ இப்ப எங்கேயோ போறோம், கீதா மத்தாஜி நம்ம வெளியே போறாங்களே, அந்த ஊருக்கு போகணும், அந்த கோயிலை பார்க்கணும், ஒரு உற்சாகம். அப்போ என்னது பிளான் பண்றோம். அக்கார்டிங்லி காலையில் சீக்கிரம் இருக்கு, எல்லாம் உற்சாகம். ஓ இன்னைக்கு ஏந்துக்கணுமா, தலைவலிக்கப்பா இப்ப பார்த்தாலும் அந்த மாதிரி நம்ம போவே மாட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த உற்சாகம் இருக்கிறதுனால தான் போறோம். சோ பௌதிக உலகில் ஒருவன் தனது குறிப்பிட்ட துறையில் வெற்றி அடைவதற்கு என்ன வேணும், ஃபர்ஸ்ட் அடிப்படை என்னது, உற்சாகம். உற்சாகத்துடன் இருக்க வேண்டியுள்ளது. மாணவன், வணிகன், எல்லா எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்கு. மாணவன் ஸ்டூடெண்டும் அப்படிதான். மேத்ஸ் வரவே வராது அப்படின்னா என்ன பண்றது, அதுக்கு மோட்டிவேட் பண்ணி அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்ல விதமா சொல்லி அந்த கணக்கு பிடிக்கிற போல பண்ணதான் வேணும். வணிகன் யார் பிசினஸ் பண்ணணும், அவனும் இப்படிதான். ஓவியன், ஒருத்தன் ஓவியன் இன்ட்ரெஸ்டே இல்லாதவன் என்னது ஓவியன் அவன் வைப்பான், ஒண்ணுக்க முடியாது. அல்லது வேறு யாராக இருப்பினும் தங்களது துறையில் வெற்றி பெற விரும்பினால் அவர் உற்சாகத்துடன் இருக்க தகுதி வேணும். அதுபோலவே பக்தி தொண்டிலும் ஒருவர் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். உற்சாகம் என்றால் செயலாகும், செயல்ல காட்டணும். எனக்கு இருக்க மனசுல நல்ல உற்சாகம் இருக்கு, ஆனா ஏந்துக்க முடியல. நல்ல உற்சாகம் இருக்கு, ஜப்பா பண்ணணும்னு ஆசை இருக்கு, ஆனா எனக்கு பண்ண முடியறது இல்ல. I cannot do it. அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, then we are not doing any பக்தி தொண்டு at all. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் உற்சாகம் வேணும், அதை வந்து செயலையும் காட்டணும். ஆனால் யாருக்கான செயல், ஒருவர் எப்பொழுதும் கிருஷ்ணருக்காக செயல்பட வேண்டும். நான் இது படிக்கவே இல்லையே, எப்படி எனக்கு இது, நான் இது படிக்கல நிஜமா, frankly I'm saying. பட் அதுக்கு ஜென்ரல் அதானே சொல்றாங்க இல்லையா, எல்லாம் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்கு தான் நம்ம இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். எங்க வீட்டுக்காரங்களுக்கு எல்லாம் காட்டுறதுக்கு பஜனை பண்றேன். இப்ப எதிர் வீட்டு, பக்கத்து வீட்டு, நம்ம கிளாஸ்லயும் சரி, இல்ல இஸ்கான் மங்களூர்ல மை நேம் ஷுட் பி ஃபேமஸ், ஐ டேக் தட் கிளாஸ். இல்ல எனக்கு தெரியுமா, தட் கிளாஸ் ஐ எம் டேக்கிங். எல்லாம் ரெக்கார்ட்ல போகணும், எல்லாம் ரெக்கார்டிங். பகவானுக்கெல்லாம் போய் செய்யலையே. அதான் கோயில்ல போயிட்டு முந்தி அடிச்சு நான் போய் நிற்கணும், ஆஹா இப்படின்னு நினைப்பாங்க. பகவான் இப்படி பாப்பார், யாரு ஹம்பிளா இருக்கலாம் அவரை பாப்பார். இந்த முந்தி அடிச்சுட்டு சொல்லுவாளே, முந்தி அடிச்சுட்டு அப்படி போறவாளேன்னா அவருக்கு கண்டு அப்கோர்ஸ் கண்டிப்பா இட் இஸ் நாட் தட். நம்ம எப்படி இருக்கணும்னாக்கா, பகவான் வந்து நம்மளை பார்க்கணும். இப்ப அவருக்கு வந்து இது செய்யும்போதுதான் அவர் நம்மளை பார்ப்பாலே தவிர, பாக்கி அங்க இருக்கிற வாழ்க்கைன்னு காட்டுறது பண்ணி நம்ம பண்ணினா அதெல்லாம் வந்து பகவான் வந்து நம்மளை பார்க்க மாட்டார். சோ அது போல நம்ம என்ன பண்ணோம், உற்சாகம் என்றால் செயலாகும். ஆனால் யாருக்கான செயல், ஒருவர் எப்பொழுதும் கிருஷ்ணருக்காக செயல்படுவேன். கிருஷ்ணார் தாக்கில சேஷ்டா. பக்தி ரசாமத்து சிந்துல வந்தா, ஓ அப்படியா, ஓகே. பக்தி இது எவ்வளவு இருக்கு, முடிக்க முடியாது. சோ we will stop here. இந்த எவ்வளவு இருக்கு, 6:15 ஆகுது இல்லையா. இங்க வந்து அங்க நமாஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கரெக்டா. they are so perfect. இந்த இது முடிச்சுக்கலாம், இங்க இந்த ஸ்லோகத்தோடு முடிக்கலாம். ஓகே, எஸ். பக்தி யோகத்தில் பக்குவத்தை அடைவதற்கு வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் ஒருவர் ஆன்மீக குருவின் கட்டளையின் கீழ் பக்தி தொண்டாற்ற வேண்டும். என் தான் இல்ல, எனக்கு வந்து அவா சொல்லி என்ன நான் கேட்கறது, நான் எனக்கு தெரியும், ஐ வில் டூ அக்கார்டிங்லி. ஏன் காத்தால் 4:30 மணிக்கு எழுந்துட்டாதான் பகவான் வந்து முடியும், அவர் தான் இருந்துட்டே தானே இருக்கார். நான் எப்ப வேணா எழுந்து, இந்த மாதிரி இந்த குருட்டு என்ன சொல்லுவாளே, அது மாதிரி ஆர்கியூ பண்றதுக்குலாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆமா கரெக்ட் தானே, இவன் சொல்றது கரெக்ட் தானே, ஏன்னா 4:30 மணிக்கு தான் என்ன பண்ணுவேன், 6 மணிக்கு ஜபம் பண்ணா ஏத்துக்க மாட்டாரா? ஏத்துப்பறேன், சரி ஓகே அப்படிதான் சொல்லணும். இல்ல அவருக்கு என்ன 4 டைம் நான் வந்து ஆஃபர் பண்ணுமா, ஏன் ஒரு வாட்டி ஆஃபர் பண்ண போறாதா? சரி போதும். ஆர்குமெண்டே பண்ண முடியாது. சில பேர் அவ்வளவு ஆர்கியூ பண்ணுவோம், ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி ஓகே சொல்லிட்டு என்ன தோன்றதோ பண்ணுப்பா, எனக்கு என்னோட ஆன்மீக குரு சொல்லியிருக்கா, அதை நான் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி நிறுத்திடலாம். ஆர்கியூ பண்ற வாட்டி பேச முடியாது. சோ அவன் என்னது, அப்போ ஆன்மீக குருவா அணுகணும். நமக்கெல்லாம் நம்ம போய் தேடி பிடிச்சது, எனக்கு குரு யாருன்னு நம்ம போகவே இல்லை. ஏதோ எனக்கு அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்ல வந்தது, அப்படி ஜாயின் பண்ணதுதான். பார்த்தா படிப்பும் வருது, இல்லாட்ட பாகவதம்ல நான் சப்தாங்கெல்லாம் அட்டன் பண்ணிருக்கேன். அது என்ன இருக்கு, ஸ்லோகம் படிப்பா, எல்லாரும் படிப்பா, நானும் விட ஏன்னா சான்ஸ்கிரிட் எனக்கு புரியாது. இவ்வளவு நேரம் அவங்க எல்லாம் பாராயணம், அப்புறம் வந்து லெக்சர் அப்படி கேட்டுருந்தோம். யாரு அஜாமிலம், யார் ஒன்னும் கோரவே இருக்காது, ஏதோ சொல்லி
திருப்பி அடுத்த சப்தம் வந்தா அந்த ஸ்டோரி அதே சொல்றாரு, பேரு நினைவு இருக்காது, ஒண்ணும் இருக்காது, அதே கண்ணு மாத்தும் போகும். ஏன்னா சான்ஸ்கிரிட் ஒரு மாதிரி படிக்க தெரியும். அது ஒரு 4 hours உட்காந்து படிப்பா, காலையில சீக்கிரம் போய். இதெல்லாம் அந்த கூத்தெல்லாம் நானும் பண்ணியிருக்கேன். அது என்னன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு எனக்கு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அப்போ பகவான் என்ன பண்ணிருக்காரு, இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஒரு ஆல்மோஸ்ட் 11 or 12 எல்லாம் அதை எழுதி வச்சிருக்கேன் நான், டேட் எல்லாம். அது எனக்கு எல்லாமே ரெக்கார்ட்ல வைக்கணும்னு எனக்கு எப்பவுமே ஆசை. அது அக்கௌண்டண்டா இருந்ததுனாலே எனக்கு எல்லாமே பசங்களோட மார்க் ஷீட்ல இருந்து கேஜில படிச்சதுல ஆன்சர் ஷீட் கொடுத்தாங்கன்னா அதையும் சேர்த்து வச்சிருக்கேன். ஹவு தே ப்ரோக்ரஸ்ன்னு தெரியறதுக்கு. நான் அந்த மாதிரிலாம் மார்க் வாங்காததுனாலயோ என்னவோ தெரியாது. அப்ப எல்லாமே எனக்கு வந்து எழுதணும். இன்னைக்கு வந்து ஸ்லோகம்லாம் எழுதணும், நிறைய கத்துக்கிட்டு தான் இங்கேயும் நிறைய புக்ஸ் எழுதி எழுதி எழுதியா திரும்பி பார்க்க போறேன்னா இல்லை. பட் ஐ லைக் டு ரைட். ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நினைச்சுனே எழுதுவேன். என்ன சொல்றதுக்கு வந்தேன்னா எப்படி சொல்ல வந்தேன், ஒருவத்தான செயல்களை இல்லை இல்லை இன்னும் சொல்ல வந்தேன். யூ ஹேவ் டு தெரியல. பக்தி யோகத்தில் பக்குவத்தை அடைவதற்கு வாழ்வின் அனைத்து நிலைகளையும் ஒருவர் ஆன்மீக குருவின் கட்டளையின் கீழ் பக்தி தொண்டாற்ற வேண்டும். என்ன சொல்றாலும் அது வந்து நம்ம கேட்டு நடக்கலாம். ஒருவர் தனது செயல்களை ஒரு எல்லைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதல்ல. கிருஷ்ணர் எங்கும் இது ஆர்கியூ பண்றாங்களே, அவங்கள பத்தி சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க சொல்றாங்கன்னு 4:30 மணிக்கு எதிர் பண்ண தரிசனம். அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன் ஏகாதசி எனக்கு ஏன் அன்னைக்குதான் பாசிட்டிவ் இருக்கும், ஏன் இன்னொரு நாளைக்கு பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஆர்கியூ எல்லாம் வேண்டாம். அன்னைக்கு சொல்லியிருக்காங்க ஏகாதசியில இப்படி இருக்கும், டீ காஃபி எடுக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. அது விடுறது இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா விடும். அதே ஓவர் நைட்டா சரி என்னால முடிஞ்சது, என்னால ஓவர் நைட்டா விட முடிஞ்சது. பிகாஸ் ஐ வாஸ் நாட் அடிக்டட். இன்னைக்கு வந்து யாரோ கொடுத்து இல்ல குடி 4 டைம் குடினாலும் வேணா குடிப்பேனா இருக்கும். ஆனா நான் இப்ப இனிஷியேஷன் குடிக்க கூடாது, அதனால ரெஸ்ட்ரிக்ஷன். பட் அதுக்கு முன்னாடி யாரோ அப்படிதான் இருந்தேன். 1 year எடுக்காம அவங்க பிள்ளை வீட்டுக்கு போனோம்னா அவங்க 4 மாசம் இருந்தோம். நான் நீ உங்களுக்கு வேண்டாம் அப்ப எனக்கு வேண்டாம், ஐயோ இல்ல இல்ல அப்படி இல்லை நான் குடிக்கிறேன், சரி சரி நான் உனக்கு போட்டு தரேன் அப்படின்னு ஒரு அரை கிளாஸ் தான். பட் நாட் ஃபார் மீ மை சைட். அவ என் காரணம் அவளும் குடி பழகி விட்டு அந்த மாதிரிதான் அவரு. அப்ப ஐஸ்வர்யா மாதாஜி தான் போன் பண்ணா. இப்போ மாதாஜி சோ ஹவு லாங் எனக்கு அங்க கால் வந்தது. ஏன்னா அப்பதான் ஃபர்ஸ்ட் அந்த இது ஷெல்டர் மங்கள மாதாஜின்னு அப்ப எடுத்தாங்க. இப்ப நான் நோ ஆஃப்டர் கம்மிங் இயர் ஐ ஸ்டார்டட். ஓ நோ மாதாஜி யூ ஷுட் ஹவ் நாட் ஸ்டார்டட் அப்படின்னா. இப்ப எப்படி பட் என்ன உண்டோ அதை நான் சொல்லிட்டேன். இல்ல நான் டீ காஃபி இங்க ஆரம்பிச்சிட்டேன், டீ காஃபி குடியில மாட் டீ தான் குடிப்பேன். டீ இப்படின்னா நோ யூ ஷுட் ஹவ் நாட் ஸ்டார்டட். பட் ஐ வாஸ் நாட் அடிக்டட். இன்னைக்குதான் அப்படி எப்படி அங்க இங்க வந்தோடனே விட்டு போயிடுத்தனே இல்லை, அது அடிக்ஷனாவே இல்லையே. அப்போ அது மாதிரி நினைச்சா வரும். இல்ல சில பேர் ரொம்ப அடிக்ஷனா இருந்ததுன்னா என்ன பண்ண, 4 டைம் குடிக்கிறோமா சரி 3 டைம் பண்ணலாம், 3 டைம் குடிக்கிறோமா 2 டைம் பண்ணலாம், 1 டைம் பண்ணலாம், ஆல்டர்னேட் டேஸ், வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ், அந்த மாதிரி பண்ணும்போது வேண்டவே வேண்டாம் தோணும். இந்த சில பேர்லாம் சர்க்கரை இல்லாம எல்லாம் காப்பி குடிப்பாங்க இல்லையா, அவெல்லாம் எப்படி குடிக்கிறா, எப்படி டேஸ்ட் வந்ததுன்னா அவ அப்படி பழகிடுறது, நாக்கு பழகிடுறது. அது போல தான் எல்லாமே நம்ம வந்து பழக்கப்படுத்துறதுதான். சோ ஆன்மீக குரு என்ன சொல்றோம், மெயினா என்ன சொல்ல வந்தீங்கன்னா, ஆன்மீக குரு கட்டளையின் கீழ் பக்தி தொண்டாற்ற வேண்டும். அவ நம்ம வந்து கெட்ட பாதையில கொண்டு போக மாட்டான். ஒருவர் தனது செயல்களை ஒரு எல்லைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதல்ல. எல்லாமே கட்டுண்டு இப்படிதான் இருக்கணும் அந்த மாதிரி அதுக்கு வேண்டியில்லை. கிருஷ்ணர் எங்கும் பறந்துள்ளவர் ஆவார். ஆகவே கிருஷ்ணரிலிருந்து எதுவும் சுதந்திரமானதல்ல. இதை கிருஷ்ணரை பகவத்கீதையில் 9.4 குறிப்பிடுகிறார். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி ந சாகம் தேசவஸ்தித. அவ்யக்த இதுலயும் நான் இருக்கேன், மஸ்தானி சர்வபூதானி எல்லா பூதகணங்கள்னா என்னது, உயிர்வாழிகள்லயும் நான் இருக்கேன் அப்படின்னு. சோ நான் தான் எல்லாத்தையும் இருக்கேன் அப்படின்னு. ஆகவே கிருஷ்ணர்ல இருந்து நம்ம வந்து யாருமே வந்து சுதந்திரமா வந்து நான் கிருஷ்ணர்ல இருந்து வந்தவன் இல்ல, இந்த அவர் படைக்காத இதை வந்து நான் யூஸ் நான் இதுல இருக்கேன் அந்த மாதிரி சொல்ல முடியாது. எல்லாமே அவர் தான் படைத்திருக்காரு. காற்றும் தண்ணி உலகம் எல்லாமே அவர் படைத்திருக்கார், நம்மளையும் அவர் தான் படைத்திருக்காரு. ஸோ we are all part of that supreme whole. இப்ப என்னது அவர் நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் நான் அவர்களில் இல்லை. ட்ரிக்கி. ஓகே, இதுக்கப்புறம் உள்ளது நம்ம நாளைக்கு இதுலயும் பார்க்கலாம். ஒருவன் அங்கீகரிப்பட்டு 6:20 ஆயிடுப்பா. ஓகே, நாளைக்கு இல்ல. ஓகே, நாளைக்கு வந்து இந்த 3rd சாப்டர் முடிச்சுடலாம். அதுதான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் இன்னும் இப்படி போயிட்டே இருந்தது. ஐ forgot. இன்னைக்கு 3 முடிக்கணும்னு நினைச்சு பண்ணியிருந்தேன், அப்புறம் மறந்து போயிடுது. இதுதான் லாங் பர்பட். என்ன பண்ணணும், சேவ் பண்ண சேவ் பண்ணிட்டேன்னா எஸ் ஹரே கிருஷ்ணா. எஸ் முடிச்சுடலாமா கிளாஸ். விதை மாதாஜி எழுதியிருக்கா, எப்போ எழுதினாலும் தெரியலையே, இப்பதான் பாக்குறேன். விதைன்னு வந்து நிக்கிறது.
ओके वंशाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंतकोटि वैष्णव वृंद की, जय अनंतकोटि भक्त वृंद की जय श्रील प्रभुपाद की जय। जय रामाचार्य हरिदास ठाकुर की जय हरे कृष्ण महामंत्र की श्री चैतन्य महाप्रभु की जय भगवद गीता और भागवत ग्रंथ की जय। जय श्री राधा गोविंद की दार करें। श्री श्री राधा गोविंद जय और प्रेमानंदे हरि हरि बोल ஓகே மாதாஜி ஹரி ஹரி போல். நாளைக்கு வந்து எடுக்கலையும் நம்ம கிளாஸ். எனக்கு நாளைக்கு ஃப்ரைடே இல்லையா? இப்ப இந்த மாசம் கிடையாது, இந்த வாரம் அப்படி 4 நாள் போய் கண்டினியூஸா போட்டோம். அப்புறம் அடுத்த வாரம் ஐ டேக் அ பிரேக். முடியாது, ஃபங்க்ஷன் இருக்கு ஆக்சுவலி. அதனால அப்புறம் அதுக்கும் அடுத்த வாரம் நான் இருக்கவே மாட்டேன், இங்கே இருக்க மாட்டேன். ஸோ இட் வில் பி டிஃபிகல்ட். இந்த அடுத்த மாதாஜி நாளையோட லாஸ்டா நீங்க? அதுக்கப்புறம் நீங்க 2 வாரம் பிரேக் மாதாஜி. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ ஜனவரியில கண்டினியூ பண்ணலாம். இந்த 18 டேஸும் ஆரம்பிச்சிடும். அப்ப வெனஸ்டே தர்ஸ்டே. எஸ், ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் என்ன டே வந்து 1 2 3 4 3rd and 4th நம்ம கிளாஸ். ஓகே ஓகே மாதாஜி, எல்லாரும் தேங்க்ஸ். எல்லாரும் வந்தவாள் எல்லாருக்கும் கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானும் தேங்க்ஸ் சொல்ல மாதாஜி உங்களுக்கு. எல்லாம் வரலன்னா கிளாஸே நடக்கட்டே மாதாஜி. அதுவும் அனுபவப்பட்டுட்டோம் 18 டேஸ். அதனால உங்களுக்கு மாதாஜி 18 டேஸ் தான் மாதாஜி வரும். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளவு மேட்டர் இருக்குன்ட்டு. 18 நாட்ல பகவத்கீதை புக்க படிக்கணும், சரி சும்மா ஒரு டைம் ரிலாக்ஸா படிக்கலாம் அப்படின்னு வரும். எல்லாத்தையும் சொல்றேன் 18 டேஸ் கோர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா அதுல ரொம்ப இருக்கு விஷயங்கள். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே நம்ம படிக்கிறோம். அது நமக்கு பேஸ் இல்லை வச்சுக்கோ, இதெல்லாம் தெரியாது நமக்கு, அவ்வளவு கிராஸ்பா ஆகாது. அப்ப நம்ம அதனால 18 டேஸ். இப்ப யாரு ஜெயந்தி மாதாஜி அட்டன் பண்றாங்க காலையில 6 மணி. அதுக்கப்புறம் நம்ம அட்டன் பண்றாங்க. எனக்கு 3 o'clock ஷீஸ் அட்டெண்டிங். ஜெயஸ்ரீ மாதாஜி, கீதா மாதாஜி நெக்டர்ஸ் இருக்குன்றது இப்பதான் மாதாஜி தெரியுது. அதான் நம்ம படிக்க தான் இதோட இதெல்லாம் தெரியும். ஓகே மாதாஜி, தேங்க்யூ சோ மச். அடுத்த கிளாஸ் ரெடியா இருந்தேன்.